Hare Krishna. Hare Krishna, Mataji. In the sound, எங்கிருந்து வருது பாலாஜி பிரபுஜி? என்ன சார்? என்னமோ சவுண்டுக்கு ஒரு மாதிரி. அது நான் அன்மியூட்ல இருக்கிறதுனால வருது மத்தாஜி. ஓகே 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 ஓகே. ஃபேன் ஓடிட்டு இருக்கு. ஓ ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா பிரபுஜி? எஸ் மத்தாஜி, எஸ். தேங்க்யூ. கிளாஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூரு சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 17 சாப்டர் 17 படிக்கலாம். அதுக்கு முன்னாடி கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முந்தைய பிரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டேட் இது. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூரியவாதி பாश्चात्य தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தாம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷாலாக்காய சக்ஷு உன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு அத்தியாயம் 17 படிக்க போறோம். ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா, அதாவது விசுவாசத்தின் பிரிவுகள். இங்கிலீஷ்ல சொல்லணும்னா டிவிஷன் ஆஃப் ஃபெய்த். ஓகே, இதுக்கு ஆரம்பிக்கிறது கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முந்தி ரீகேப் ஆஃப் 16வது சாப்டர் என்ன சொல்லி படித்தோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு மனிதனிலும் இருக்கும் தெய்வீக குணங்கள் மற்றும் அசுர குணங்களில் பகுப்பாய்வு தான் 16ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் என்று பார்த்தோம். அசுர குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் மனம் போனபடி வாழ்ந்து கீழ்நிலை பிரிவியையும் பௌதீக பந்தத்தையும் பெறுகிறார்கள். ஆனால் தெய்வீக குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் அதிகாரத்தன்மையை ஏற்று வரையறுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து படிப்படியாக ஆன்மீக பக்குவத்தை அடைகின்றனர். அப்படின்னு தெய்வ அசுர அந்த 2 இதையும் வச்சு நேற்று சாப்டர் பார்த்தோம். இன்னைக்கு சாப்டர் 17 பார்க்கலாம். பௌதிக இயற்கையின் முக்குணங்களுக்கு தகுந்தாற்போல் தோன்றக்கூடிய 3 வகையான நம்பிக்கை உண்டு. ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் நம்பிக்கை உள்ளோர் செய்யும் செயல்கள் நிரந்தரமற்ற பௌதிக விளைவுகளையே நல்குகின்றன. ஆனால் சாஸ்திர கோட்பாடுகளின்படி சத்துவகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் இதயத்தை தூய்மைப்படுத்தி பகவான் கிருஷ்ணன் மீது தூய நம்பிக்கையும் பக்தியும் கொடுக்கின்றன. டிவிஷன் ஆஃப் குணா அண்ட் கர்மா நேற்றுக்கு பார்த்தாச்சு. இன்னைக்கு டிவிஷன் ஆஃப் ஃபெய்த் பார்க்க போறோம். அதாவது நம்பிக்கை, விசுவாசம், இதை பத்தி பார்க்கலாம். ஓகே, கொள்கை 1வது ஸ்லோகமும் 2வது ஸ்லோகமும் வாழ்க்கை முறையின் அம்சங்கள் முடிவு. சின்ன சாப்டர் தான், 28 ஸ்லோகம் தான், பட் ஆனால் இம்பார்ட்டன்ஸ் சாப்டர். ரெண்டாவது ஸ்லோகம் ஓகே. முதல் ஸ்லோகம் வந்து ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறையில் நம்பிக்கை உடையவர்கள் படிப்படியாக ஞானத்தின் தளத்திற்கு உயர்வு பெற்று அமைதியும் வளமும் உடைய மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றார்கள் என்று கூறப்பட்டது. இதுல 4வது சாப்டர்ல படிச்சோம். அந்த மாதிரி 4.30 ஸ்லோகத்துல அப்படி படிச்சோம். இந்த 16ஆம் அத்தியாயத்தில் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள கொள்கைகளை பின்பற்றாதவன் அசுரன் என்றும் சாஸ்திரங்களில் நம்பிக்கையுடன் பின்பற்றுபவன் தேவன் என்றும் முடிவு செய்யப்பட்டது.
தற்போதைய கேள்வி என்னவென்றால், சாஸ்திரங்களில் குறிப்பிட்ட சில விதிகளை எவரேனும் நம்பிக்கையுடன் பின்பற்றினால் அவரது நிலை என்ன? அர்ஜுனனின் சந்தேகம் கிருஷ்ணரால் தீர்க்கப்பட வேண்டும். அர்ஜுனன் சந்தேகம் கேட்கலாம். ஓகே, இப்போ ஸ்லோகத்துல 17.2 இருந்து நம்ம பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ பகவான் வாச்ச ஸ்ரீவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் சா ஸ்வபாவஜாம் சாத்விகி ராஜஸ்ரீ ஸ்டைவ தாமசி சேதி தாம் ஸ்ருணோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. என்ன சொல்ற? சாஸ்திரத்துல இருந்து நம்ம உடல்ல இருக்கிற ஆத்மா அதனோட சுபாவத்துக்கு ஏத்த மாதிரி நம்பிக்கை 3 திசையில இருக்கு. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணத்துல அதுக்கேற்ற மாதிரி பிரிச்சிருக்கு. அது எப்படின்னு இந்த பக்கத்துல இருக்க பிக்சரை பார்த்தீங்கன்னாக்க, இந்த படத்துல கொடுத்துருக்கேன் பாருங்க. சத்துவகுணம், சுத்த சத்துவகுணம், ரஜகுணம், இது 3த்துக்கும் முக்கியமா கொடுத்துருக்கேன். ஓகே, அதை நோட் நீங்க கவனிச்சிங்கன்னாக்கா உங்களுக்கு புரியும். அது முதல்ல ரஜோகுணத்துக்கு கர்மா சொர்க்கலோகம் அவா. ஓகே, இது சத்துவகுணத்துல இருக்கலாம் ஞானம், முக்தி, பிராமன், அதுக்கு ஞானின்னு சொல்லுவோம். அதை இது கபி. இது சுத்த சத்துவத்துல போயாச்சுனாக்க பக்தி, பிரேமா, கிருஷ்ணலோகம் தான் அவா. அவளுக்கெல்லாம் இங்க திரும்பி பக்தாவா போயிட்டு கிருஷ்ணர்கிட்டயே போயிடலாம். அவளுக்கு மறுபிறப்பு கிடையாது. ஓகே, ரஜோகுணம், சத்துவகுணம், சுத்த சத்துவகுணம், இது 3த்துக்காக இந்த படம் போட்டிருக்கு. பரதனின் மைந்தனி பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழாக இருப்பினும் கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர் வாழி அவருடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகிறான். ஜட இயற்கையுடன் ஆத்மா தொடர்பு கொண்ட காலத்திலிருந்து அதன் குணங்களுடன் ஆன தனது உறவிற்கு ஏற்ப அவன் பல்வேறு மனோநிலைகளை அடைகிறான். அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொண்டு அவரது விதிகளுக்கு உட்பட்டு வாழ்ந்தால் இந்த நிலையை மாற்ற முடியும். அந்த மாதிரி அந்த நிலையில் நம்ம இதுல இருக்கோம், இதுல இருக்க வேண்டாமே, நம்ம மாத்தி வரணும் அப்படின்னாக்க நமக்குன்னு ஒரு ஆன்மீக குருவை வச்சுட்டு அவரோட அட்வைஸ், அவருடைய புத்திமதிகளுக்கு எடுத்து அவர் சொல்ற மாதிரி பண்ணோம்னாக்க நம்ம மாத்திக்க முடியும். ஸோ ஒரே குடும்பத்துல பிறந்த 3 பேர்கள், விபீஷணன், ராவணன், கும்பகர்ணன். அவளோட ஒரே குடும்பத்துல பிறந்திருந்தாலும் அவ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணத்துல இருக்கா இல்லையா? விபீஷணன் சத்துவகுணம், ராவணன் ரஜோகுணம், கும்பகர்ணன் தூக்கத்திலேயே இருப்போம், சாப்பாடும் நிறைய சாப்பிடுவோம், அவனுக்கு ஒரு இதுவே கிடையாது, ரெகுலேஷனே கிடையாது, எதுலையுமே கண்ட்ரோல் கிடையாது. அவன் தான் கும்பகர்ணன், அது தமோகுணம். ஓகே, யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷ ரக்ஷாம்சி ராஜசாக வேதான் பூதகணாம் சான்யே யஜந்தே தாமசா ஜனாக. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். யாரெல்லாம் எதை வழிபடுற? யஜந்தே சாத்விகா, சத்துவகுணத்தில் இருக்கவெல்லாம் தேவர்களை வழிபடுகிறார்கள். ரஜோகுணத்தில் யஜந்தே சாத்விகா தேவான், தேவர்களை வழிபடுகிறார்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை யக்ஷ ரக்ஷாம்சி ராஜசாகா, 2வது அசுரர்கள். தமோகுணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதங்களையும் ரேதான் பூதகணாம் சான்யே யஜந்தே தாமசா ஜனாக, பூதகணங்களையும் வழிபடுகிறார்கள். ஓகேயா? சொல்லுமா. விபூஷணன், ராவணன், இன்னொரு நேம் சொன்னீங்க இல்லைங்க மாதாஜி? விபீஷணன், ராவணன், கும்பகர்ணன். ஓகே மாதாஜி. 3 பேரும் பிரதர்ஸ் இல்லையா? ஒரே குடும்பத்துல பிறந்தவங்க. ஓகே, இந்த மாதிரி விதவிதமா குணங்கள்லாம் ஒரே முதல்ல எல்லாம் ஒரு கிரகத்துலதான் பார்க்க முடியும். அப்புறமா ஒவ்வொரு கண்ட்ரிலையும் பாக்குற மாதிரி இருந்தது. அடுத்தாப்புல என்னாச்சு, ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் வந்தது.
3 குணங்கள்ல இருக்கிற மாதிரி. இப்போ இந்த கலியுகத்துல என்ன இருக்கு, ஒரே ஆளு. இப்ப மங்கள மாதாஜின்னா என்கிட்ட சத்துவ குணமும் இருக்கும், ரஜோ குணமும் இருக்கும், தமோ குணமும் இருக்கு. அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ கலியுகத்துல. இல்லையா? நம்ம பார்த்தோம் 2 நாளைக்கு முந்தி ஒரு சாப்டர்ல காமிச்சேன் அந்த படத்தை. இப்போ இது ஒரே போன யுகத்துல விபீஷணன், ராவணன், கும்பகர்ணன். போன யுகத்துல இல்ல, அதாவது நமக்கு முன்னாடி இது. இப்போ லேட்டஸ்ட் கலியுகத்துக்கு உங்களுக்கு இதுதான். ஒரே ஒரே ஆழ்த்திக்கு எல்லா குணங்களும் இருக்கு அப்படிங்கிறது. ஓகே, இப்போ இது சத்துவகுணத்துல இருக்க தேவர்கள் எப்படி பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். ஓகே, சாஸ்திர விதிகளை நன்கு அறியாத அல்லது நம்பிக்கை இல்லாத நபர்கள் ஜடையத்தின் குணங்களில் தங்களுடைய குறிப்பிட்ட நிலைகளுக்கு ஏற்ப பல்வேறு விஷயங்களை வழிபடுகின்றனர். சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள். தேவர்கள் என்றால், தேவர்கள்னா யாரு? பிரம்மா, சிவன் உட்பட இந்திரன், சந்திரன், சூரிய தேவன் போன்றவர்களை குறிக்கும். அது போலவே ரஜோகுணத்தில் அசுரர்கள் வழிபடுகின்றனர். அதே மாதிரி அசுரர்களும் அவளுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வழிபடுகின்றனர்? ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகிறார்கள். சத்துவ குணம் சாஸ்திரத்தின் படியானது, கடமையாக செய்வது, வெகுமானம் எதிர்பார்க்காமல் செய்வது. சத்துவ குணத்துல இந்த சாப்டர் நம்பிக்கை இல்லையா, யாகங்களின் குணங்கள். இப்போ இதுல யாகங்களை பத்தி படிக்கிறோம். யாகங்கள் சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படி பண்ணுவா, இதெல்லாம் யாகங்கள்லாம் சாஸ்திரத்துப்படிதான் வேதங்கள்லாம் படிச்சு அதுல பிரகாரம் தான் பண்ணுவா, கடமையா செய்வா. அதுல நமக்கு என்ன பெனிஃபிட் வெகுமானம் கிடைக்க போறது என்ன, அதுக்கு பதிலுக்கு நமக்கு என்ன கிடைக்க போகுது எதிர்பார்க்காம செய்வா. அதெல்லாம் சத்துவ குணத்துக்காரர். ரஜோ குணத்துக்காரெல்லாம் என்ன பண்ணுவா, அவளுக்கு எப்போதுமே ரஜோ குணத்துக்காரர்களுக்கெல்லாம் பௌதிகத்துல ஆசை ஜாஸ்தி, பணத்துல ஆசை, பணம் சம்பாதிக்கிறவாள்லாம் யார், நிறைய பணம் சம்பாதிக்கிறவாள்லாம் எல்லாருமே ரஜோ குணத்துல தான் காரதான். அவள் சத்துவ குணத்துல இருக்க முடியாது. ஏன்னா அவளுக்கு சத்துவ குணத்துக்கு போயாச்சுன்னா அவளுக்கு ஆசைகள் குறைஞ்சிருக்கும். இது ரஜோ குணத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் அவ நிறைய லாபம் சம்பாதிப்பா. பெரிய மேனேஜிங் டைரக்டர், பெரிய பெரிய கம்பெனிக்கு முதலாளி, அப்படி இப்படின்லாம் இருக்கா இல்லையா, அவள்கிட்ட பணம் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா அவளுக்கு ஒன்னே ஒண்ணு நான் தான் படிச்சேன், நான் தான் இருந்தேன் அப்படின்னு இருப்பா. இப்போ அப்படியே கம்ப்ளீட்டா எல்லாரும் இல்லை. அதுல ரஜோகுணத்துல இருக்கிறவங்க பணத்தை சம்பாதிச்சுட்டு நல்ல சேரிட்டிக்கு அந்த மாதிரி டொனேஷன் அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய பண்ணுவா. ரஜோகுணத்துக்கு 90% ரஜோகுணத்துல தான் இருக்கும் நம்ம எல்லாருமே. அதை செய்யறது காரியங்கள் பௌதிக லாபத்துக்காக செய்வது. நான் உனக்கு இதை தரேன், உடனே என்ன பண்ணுவா, இந்த கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ்ல என்ன பண்றப்ப எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன், கொடுத்துட்டு என்ன பண்ணுவோம், ஒரு போட்டோ வேற எடுத்துப்பா. அது பப்ளிசிட்டிக்கு, தற்பெருமைக்காக செய்கிறது. இந்த மாதிரி பேப்பர்ல வரணும் தான் பேரு அப்படிங்கிறதுக்கெல்லாம் பண்ணிக்கிறார். இதெல்லாம் ரஜோ குணத்துக்காரர். ஓகே, தமோ குணத்துல கீழ்கண்டவை இல்லாமல் செய்யப்படுகிறது. அந்த சத்துவ குணத்துக்கு ஆப்போசிட் தமோ குணம். சாஸ்திரங்கள் வழிகாட்டுதல் கிடையாது. பிரசாதம் யாருக்குமே கொடுக்க மாட்டா. பிரசாத விநியோகம், வேத மந்திர பாராயணம் கிடையாது. பூசாரிகளுக்கு தட்சணை கொடுக்க மாட்டா. நம்பிக்கை கிடையாது அவளுக்கு. பூசாரிகளுக்கு தட்சணை என்ன, வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம், அப்ப பண்ணும்போது பூஜாரி பண்றாரு. அந்த பூஜாரி பண்றதுக்கு உனக்கு 5 ரூபா போறாதா 10 ரூபா போறாதான்னு பூஜாரிகிட்ட நம்மளே எல்லாருமே ஆர்கியூ பண்ணிட்டு கேட்டுட்டு இருக்கோம், என்னதுக்கு இவ்வளவு பணம் கேட்குறீங்க அப்படின்னு. அவங்க கேட்கறச்சு அவங்கள்ட்ட எல்லாம் நம்ம எத்தனையோ செலவழிச்சுட்டு இருக்கோம். பூசாரிகள்ல வேதங்கள்லாம் படிச்சுட்டு அவங்க எல்லாம் ஏழை நிலவில தான் இருக்காங்க. அவங்க ஒன்றும் பெரிய பணக்காரங்களா இருக்காங்க சொல்ல முடியாது இல்லையா. 100க்கு ஒரு 5 பேர் வேணா பணக்காரங்களா இருக்கலாம். பாக்கி எல்லா இதெல்லாம் இந்த பண்டிட்டு எல்லாம் வேதங்கள்லாம் படிச்சவங்க ஏழைகளாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு கொடுத்தாக்க நமக்கு புண்ணியம் தான் கிடைக்கும், தப்பு இல்லை. அதனால வேத மந்திர பாராயணம் பண்ண மாட்டாங்க இந்த அசுரர்கள், தம்ம குணத்துக்காரங்கள்லாம். பூசாரிகளுக்கு தட்சணை கொடுக்க மாட்டாங்க, நம்பிக்கை கிடையாது. ஓகே, அது மூணுத்தையும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்கள் என்று அறியப்படுகிறார்கள். இங்க இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்க இவன் போலீஸ் சாமி, நான் கடவுள் சொல்லிட்டு ஒரு மலையை தூக்குறான். அவளால எங்கேயாவது தூக்க முடியுமா? 2 கையும் வேற வச்சிருக்கான். வச்சிருந்து நான் தானே சாமி தான், நீ சாமின்னா தூக்கிக்காமின்னு கேட்டிருக்காரோ. அதுக்காக சுண்டி வரல, லெப்ட் இடது கை சுண்டி வரலால தூக்க வேண்டிய கோவர்த்தன மலையை அவ அந்த மாதிரி ஒரு மலையை
2 கையும் வச்சு தூக்கி பார்க்குறான். அவனால முடியாததெல்லாம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை. தலையை வந்து பூமிக்கு அடியில வச்சு யோகா பண்றேன்ட்டு பண்றான். இதெல்லாம் அவசியம் இல்லை. நமக்கு பகவத்கீதா படிக்கிறதுக்கு இந்த யோகா நமக்கு அவசியம் இல்லை. நமக்கு கடவுளோட கனெக்ஷன் பண்ற அஷ்டாங்க யோகா தான் நம்ம கத்துக்கணும். ஓகே, இந்த யோகா நமக்கு இந்த மெட்டீரியல் லைஃப்க்கு உபயோகமா இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. இது தெரிஞ்சாக்க அது ஈஸியா போயிடும் நமக்கு. அதனால இது கத்துக்கிறதுல தப்பு இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரி யோகா எல்லாம் பண்றதை விட தவங்கள் தற்பெருமையுடனும் அகங்காரத்துடன் செய்வர்கள் ஜட மூல உடம்புல இருக்கிற எல்லாத்தையும் துன்புறுத்தி தனக்கும் துன்புறுத்திக்கிறாங்க, ஆத்மாவுக்கும் துன்பம் கொடுக்குறாங்க. கூடவே யார் இருக்கா? பரமாத்மாவுக்கும் துன்பம் கொடுக்கிறார்கள். அந்த மாதிரி முட்டாள்களாக அந்த இத்தகு முட்டாள்கள் அசுரர்கள் என்று அறியப்படுகிறார்கள். ஓகே, ஓகே. இந்த ஸ்லோகம் கொடுக்கல, நீங்க அப்புறமா படிச்சுக்குவோம். ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசம் உள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. ஓகே, இப்ப இந்த ஒரு வாழை இலை போட்டிருக்கு. இந்த வாழை இலையில எல்லா சாப்பாடும் பரமாறி இருக்கு. ஓகே, இதுல வந்து இது பரமாறத்துக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? பரமாறிச்சு முதல்ல வந்து இப்ப அந்த எண்டுல வந்து பச்சடி வைப்பாங்க, அப்புறம் கூட்டு ட்ரை கூட்டு வைப்பாங்க, ட்ரை காய் வைப்பாங்க, அப்புறமா வந்து கூட்டு அந்த மாதிரி இதுவா வைப்பாங்க. இந்த கடைசியில வந்து பாத்தீங்கன்னா உப்பு, ஊறுகாய் இதெல்லாம் இந்த பக்கம், ஸ்வீட்டு இதெல்லாம் இந்த பக்கம் வச்சிருப்பாங்க. இந்த பக்கம் சாதம் பருப்பெல்லாம் வச்சிருப்பாங்க, பாயசம் கொஞ்சம் குடிக்கணும். ஓகே, எல்லாத்தையும் பேலன்ஸ்டா போட்டு விட்டுருக்காங்க. இந்த நுனி இலையில இந்த பக்கம் ஏன் சின்னதா இருக்கிற இடத்துல இதெல்லாம் கொண்டு வச்சிருக்காங்க? இதெல்லாம் ஏன் அந்த பக்கம் பரிமாறக்கூடாது? யாருக்கா தெரியுமா? சிம்பிள் கொஸ்டின் தான். உங்களுக்கு நீங்க உங்க ராமரும் அணிலும் ஒரு தடவை சாப்பிடும்போது அணில் உண்ற வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் வந்து ஒரு சைடும், ஒரு சைடு ராமர் உண்றதுக்கான நம்ம மனுஷங்க சாப்பிடுற அரிசி அதெல்லாம் ஒரு சைடும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஓ, அப்படியா? ராமரும் அணிலும் சாப்பிடுறீங்க? அணிலும், ஆமாம். ஓகே, இது வந்து நம்ம இப்ப படிக்கிறது இந்த சாப்பாடு வந்து ஆயுள நீடிச்சு நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு படிக்கிறோம். இந்த நுனி பக்கம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம குறைச்செல்லாம் சாப்பிடணும். நுனி இலைன்னு சொல்லுமே, இலை வந்து மெலிசா போயிருக்கு இல்லையா, அந்த எண்டுல வந்து இந்த இதெல்லாம் இந்த உப்பு, ஊறுகாய் இதெல்லாம், இந்த சிப்ஸு இதெல்லாம் லிமிட்டட் தான் சாப்பிடணும் நம்ம. இந்த சைட்ல இருக்கிற காய்கறி இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த காயெல்லாம் இதெல்லாம் நம்ம நிறைய சாப்பிடலாம். நிறையானா என்ன, ஒரு தடவைக்கு 2 தடவை வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ரைஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க, அதையும் சாப்பிட்டுக்கலாம். பாயசம் அது ஒரு வாட்டிக்கு 2 வாட்டியாகவும் சாப்பிட்டுக்கலாம், தப்பு இல்லை. இங்க இருக்கிற ஆயிலி திங்ஸு, உப்பு, ஊறுகாய் இதெல்லாம் முக்கியமா கம்மியா சாப்பிடணும். புரிஞ்சுதா? நுனி இலையில அதுக்கு தான் பரமாறத்துக்கு இந்த மாதிரி ரூல்ஸ்ல தான் பரமாறுவாங்க சாப்பாடு போடும்போது. இதை வந்து உப்பை தூக்கி ரைட் ஹேண்ட் கார்னர்ல போடக்கூடாது. அப்படி போட்டாங்கன்னா அவங்களுக்கு பரமாற சாப்பாடு சர்வ் பண்றதுக்கு தெரியலன்னு அர்த்தம். இலையில, வாழை இலையில. ஓகே, கல்யாணத்துல எல்லாம் சாப்பிடுச்சே பார்த்தீங்கன்னா இதே ஆர்டர்ல தான் சாப்பாடு இருக்கும். ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஜென்ரல் தான், இருந்தாலும் இது நமக்கு வாழை இலை பத்தி நமக்கு தெரியாதுங்கிறதுனால அதை சொல்ல முடியாது. ஸோ சத்துவ குணத்துல சாப்பிட்ற உணவின் முக்குணங்கள். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலயே 3 குணங்கள் இருக்கு. சத்துவ குணத்துல இருக்கிற சாப்பிட்றதெல்லாம் இப்படி நிறைவானது, சார்பு உள்ளது, மகிழ்விப்பது. நமக்கு சந்தோஷமா இருக்கும் சாப்பிட்றச்சு. ஏன் சந்தோஷமா இருக்கு? அது சாப்பிட்ற சாப்பாட்டுல நமக்கு வேணுங்கிற எல்லா நியூட்ரிஷன்ஸும் அவ்வளோ இதுவும் கிடைச்சிடுது. அதனால நமக்கு சந்தோஷமா இருக்கும். நெடிய வாழ்நாள், அதனால லைஃப் வந்து சீக்கிரமா முடியாது. அவங்க நாள் பட வெகு நாள் இருக்க முடியும். தூய்மைப்படுத்துகிறது. பலம், நோயின்றி இருத்தல், மகிழ்ச்சி. பலம் என்ன? நோயின்றி இருக்கலாம், மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். எப்போதுமே சத்துவ குணத்துக்காரங்கெல்லாம் மகிழ்ச்சியாவே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதுலையுமே அவங்க வந்து ஒரு இது இருக்க மாட்டாங்க. சாப்பாட்டு விஷயம் கூட எது வேணுமோ ஹெல்த்தி ஃபுட்டு மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதனால அவங்க நிறைய நாளைக்கும் இருப்பாங்க. அப்புறம் வந்து வியாதி வைக்க இல்லாம இருப்பாங்க. ஓகே, தீவிர குணம். ரஜ குணத்துக்காரங்கெல்லாம் கசப்பு, புளிப்பு, சூடா ஹாட்டா தான் சாப்பிடுவாங்க. அவங்க உரப்பு, ஹாட் திங்ஸ் அண்டு உரைக்கிற மாதிரி மிளகா, பச்சை மிளகா, வத்த மிளகாய் எல்லாத்தையும் நல்லா சாப்பிடுவாங்க அவங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாயை, முழு பச்சை மிளகாய் அப்படியே கடிச்சிட்டுமாங்க, வதக்க கூட மாட்டாங்க, அப்படியே திம்மா. அவங்க எல்லாம் ரஜ குணத்துக்காரங்க. இந்த மாதிரி சாப்பிட்றதுனால என்ன தப்பு? அது ஏன் சாப்பிடாதீங்கன்னு சொல்றாங்கன்னா அதுக்கு விளைவு என்ன? துன்பம், துயரம்.
இல்லையா? அது சாப்பிட்ட உடனே என்ன ஆகும்? வயிற்றுக்குள்ள அந்த மிளகாய் எல்லாம் ஜாஸ்தியா போச்சுன்னா, ஐயோ வயிற்ற வலிக்குது அப்படின்ட்டு உடனே டாக்டர்கிட்ட போவோம். டாக்டர்கிட்ட போனா உனக்கு வந்து வயிற்றுல அசிடிட்டி, வயிற்றுல வந்து உனக்கு புண்ணாயிடுச்சு, அல்சர் இருக்கு, உனக்கு இந்த மாத்திரையை சாப்பிட்டு அது வந்து வியாதியோட நம்ம நின்றுட்டு இருப்போம். அதனால வியாதியா இருக்கிறதுனால நம்ம என்ன ஆகும்? ஃபேஸ் தெரிஞ்சு போயிடும். உங்களுக்கு சந்தோஷமா இருக்க முடியாது. துக்கம் தான் எப்போதுமே. ஓகே. அதனால துன்பம், துயரம் இருக்கும். இது ரஜோகுணம். அறியாமை குணம். தமோ குணத்துக்காரங்கெல்லாம் அவங்க சாப்பிடுறதெல்லாம் சுவையற்றது. கொஞ்சம் கூட அதுல டேஸ்டே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு தான் நாக்கு அதுக்கு அந்த இதுவே தெரியாது. அவங்க அவங்க நிலைமையே வேற மாதிரி இதுல இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அவங்க சுவையற்றது, அழுகி போனது. நீங்க எதை வேணாலும் கொடுங்க. எதை கொடுத்தாலும் அவங்க சாப்பிட்டு போயிடுவாங்க. தீண்டத்தகாதது. தீண்டத்தகாதுன்னா நான்வெஜ் தீண்டத்தகாதுன்னு சொல்றாங்க. அதையும் கொடுப்பாங்க. சாப்பிட்டவங்க எல்லாம் தமோ குணத்துக்காரங்க. அதனால அவங்க அந்த மாதிரி சாப்பிட்றதுனால என்ன விளைவு? நோய் தொற்று. ஏன்னா ஃபங்கஸ் அழுகி போனதெல்லாம் சாப்பிட்டாக்க என்ன ஆகுது? வயிற்றுக்குள்ள ஃபங்கஸ் ஐட்டம் எல்லாம் உள்ள போகும். அந்த நோய் மாசுபடுத்தும். அந்த மாதிரி இந்த குழியும் இதெல்லாம் பண்றவங்களுக்கு இளமையில் மரணம். சீக்கிரத்துல சின்ன வயசுலயே அவங்களுக்கு செத்துடுறாங்க அவங்க, இல்லையா? ஒரு நிமிஷம். அவங்க வந்து இளமையில் மரணம்ங்கிறது பார்க்கலாம். நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய நாள் இருக்கிறவங்களுக்கு அவங்க ஃபுட் ஹேபிட்ஸு, அவங்க எப்படி இருக்காங்க, எப்படி சந்தோஷமா இருக்காங்கங்கிறது நோட் பண்ணி ஃபுட் ஹேபிட்ஸ்னால ஹெல்த் நல்லா இருந்துச்சுனாக்க அவங்க சந்தோஷமா இல்லாட்ட கூட ஹெல்த் இதுவா இருக்கிறதுனால அவங்க வந்து 2 நாள் வாழ முடியும். ஓகே. சத்துவகுணம் ஃபுட்டு எப்படி சாப்பிடணும்? முக்குணங்கள் உணவுலேருந்து கற்றுண்டு. ஸோ 17.9 இது வந்து ரஜோகுணத்துக்காக உங்களுக்கு போட்டிருக்கு. கட்வம் கட்வம்ல லவணாத்யுஷ்ண தீஷ்ண ருக்ஷ விதாகினக ஆஹார ராஜச சேஷ்டா துக்க சோகாமய பிரதாகம். மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருள்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகைய உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. இதுதான் முன்னாடியே உங்களுக்கு ஒரு என்னென்ன ஐடியா கொடுத்துட்டேன். அதனால எரிகின்றன என்ன? ஹாட், சுட சுட. அதோட இது மிளகா, பச்சை மிளகா, இதெல்லாம் உரப்பு, உப்பு உரப்பு ஜாஸ்தி அந்த மாதிரி இருக்கு. ஓகே. இந்த சோகத்துல நான் உங்களுக்கு இந்த வேர்டு பை வேர்டு இந்த மீனிங் சொல்லிடுறேன். என்ன? கட்வம்ல கட்டுனா இந்த கடுகுனா என்ன? கசப்பு. ஆம்லான்னா புளிப்பு. ஆம்லான்னா நெல்லிக்காய் இல்லையா? புளிப்பு. நம்ம புளியே எடுத்துக்கலாம் இல்லாட்டாக்க. அப்புறம் லவணம், லவணம்னா உப்பு, உப்பு நிறைந்த. அதி உஷ்ண, மிகவும் சூடான. அந்த இதுலயே ஸ்லோகத்தையே பார்த்துக்குவாங்க. கட் அம்ல லவணாத் உஷ்ண. ஓகே. அதி உஷ்ண, மிகவும் சூடான. தீட்சண, தீட்சணான காரமான. ரூக்ஷ, உலர்ந்த. ரூக்ஷனா உலர்ந்து போயிருக்கு. திராட்சை அப்படிங்கிறோம். ரூக்ஷனா உலர்ந்து போனது. உலர்ந்த திராட்சைக்கு அது வரும் இல்லையா? திராட்சை. ரூக்ஷ உலர்ந்த. விதாகின, எரிகின்ற. ஆகார, ஆகார உணவு. ராஜதஸ்ய ரஜோகுணத்தில் இருப்பவனுக்கு இஷ்டா விருப்பமானது. துக்க துன்பம், சோக சோகம், ஆமைய நோய், பிரதா கொடுக்கக்கூடியது. ஓகே. இந்த ஸ்லோகம் உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடும் ஈஸியா. இப்போ மனப்பாடம் பண்ணிடுவோம். உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பு சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவுகள் சமோகுணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. சமோகுணத்துக்காரர்களுக்கு எப்போ வேணாலும் 2 நாளைக்கு பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுன்னு எடுத்து கூட சாப்பிட்டுப்பாங்க. அவங்க 4 நாளைக்கு கூட வச்சு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே டேஸ்டே கிடையாது இல்லையா? அவங்களுக்கு உணவில் நோக்கம் ஆயுளை நீடித்து மன தூய்மைப்படுத்த உடல் பலத்தை வளப்படுத்துவதான உணவில் ஒரு குறிக்கோள் இதுவே. சாப்பிடுவதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்னால் தயாரிக்கப்பட்ட உணவு, சிதைந்த மற்றும் புழுக்கமான உணவு மற்றும் எச்சங்கள் இருள் பயன்முறையில் இருப்பவர்களுக்கு மிகவும் பிடித்தது. சமோகுணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. பத்திரம், புஷ்பம், பலம், தோயம் பரமபுருஷ பகவானால் ஏற்றுக்கொள்ளப்படும் பொருள்களில் பக்தியும் அன்புமே தலை சிறந்தது என்பது உண்மையே. இருப்பினும் பிரசாதம் குறிப்பிட்ட விதத்தில் தயாரிக்கப்பட வேண்டும். உணவை களங்கமற்றதாக சுவையானதாக மாற்ற ஒருவன் அதனை பரமபுருஷ பகவானுக்கு நைவேத்தியம் செய்தல் அவசியம். ஓகே. ஒரு சாப்பிட்ற சமையல் வந்து இப்போ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணோம்னா
நம்ம 6 மணிக்கு ஆரம்பிச்சு 10 மணி வரைக்கும், 6 மணிக்கு பண்ண ஆரம்பிச்சு 10 மணி வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். 10 மணிக்கு ஆரம்பிச்சு 1 மணி 2 மணி வரைக்கும் லஞ்சுக்கு சாப்பிட்டுக்கலாம். ஸோ பண்ணி நீங்க 2 நாளைக்கு முன்னி வச்சு சாப்பிட்றதெல்லாம் நல்லது இல்லை உடம்புக்கு. அதுவும் பகவானுக்கு பிரசாதம் பண்ணுச்சு இந்த மாதிரி 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான், ரொம்ப முன்னாடி எல்லாம் பண்ணி வைக்கக்கூடாது. 3 மணி நேரத்துக்குள்ள அந்த டயத்துல பண்ணி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்டாக்க அது பிரசாதம். பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம், லஞ்ச் பிரசாதம், டின்னர் பிரசாதம். ஒரு நாளைக்கு இந்த 3 வேளை சாப்பாடு நம்ம பண்ணா போதும். எல்லாம் லிமிட்டடா சாப்பிடணும். ஒரு 20% வயிற்றுல எம்டி ஸ்டமக்காவே வச்சுக்கணும். அப்பதான் நம்ம ஆக்டிவா இருக்க முடியும். ஓகே, அதை சாப்பிட்றது பேலன்ஸ்டு ஃபுட்டா சாப்பிடுவோம். அப்புறம் 3 மணி நேரத்துக்கு முந்தி சமைச்சிருக்கணும். இன்னொரு பாயிண்ட் சொல்றேன். அதை சாப்பிட்டுட்டு நைவேத்தியம்னா என்ன, போய் பகவானுக்கு ஏத்தாப்புல வச்சு பிரசாத மந்திரங்கள்லாம் இருக்கு, அந்த பிரசாத மந்திரத்தை சொல்லி பண்ணணும். என்னைக்காவது டைம் கிடைக்கிற அன்னைக்கு வாரத்துல 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஆஃபீஸ் போகாதவங்களுக்கு டைம் கிடைக்கும், அப்போ கொண்டு போய் நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு பிளேட்ல போட்டதுக்கு அப்புறம் அதை வச்சு நீ என்ன சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, அனைத்தும் கிருஷ்ணார்பணம் அப்படின்னு அப்படி வேண்டிட்டு உடனே சாப்பிடலாம். ஓகே, ஸோ யூ ஆர் வாட் யூ ஈட். நம்மளை பார்த்தாக்க இப்போ நான் என்ன சாப்பிடுவேன்னு என்னை பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். என்னென்ன இந்த மாதிரி பர்கர் இந்த திங்ஸ் எல்லாம் சாப்பிட்டா இந்த மாதிரி தான் இருக்கும் உடம்பு. வெறும் இந்த வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, சத்துவ குடிச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாக்க அவள் இந்த மாதிரி ஸ்லிம் அண்ட் ட்ரிம்மாக இருக்க முடியும். யூ ஆர் வாட் யூ ஈட். ஓகே, அதில் என்னென்ன சாப்பிடணும், ப்ராக்கலி, கீரை வகைகள், கேரட்டு, இந்த ஒயிட்ல எல்லோல போட்டுக்குது என்ன ஃப்ரூட் ஆர் வெஜிடபிள் யாருக்கா தெரியுமா? எல்லோ கலர்ல போட்டுக்கேன் முதல்ல ஒய், அது என்ன ஃப்ரூட்னு சொல்லுவேன், என்ன காய், பரங்கிக்காய், ஃப்ரூட்ல சொல்ல பைனாப்பிள், இதெல்லாம் சாப்பிடலாம் நம்ம. ஓகே, கேரட் இருக்கு. அப்புறம் இந்த கிரீன் வெள்ளரிக்காய், அப்புறம் புடலங்காய், அந்த இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஓகே, ப்ராக்கலி, கீரை வகைகள் எல்லாமே இதெல்லாம் சாப்பிடணும். இதை முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் அவாய்ட் பண்ணுங்க. எது ஜங்க் ஃபுட், பர்கர், பிஸா, நூடுல்ஸ், இதெல்லாம் ஏதோ ஒரு நாளைக்கு, என்னைக்காவது நாளைக்குன்னா குழந்தைகளா இருந்துச்சு, குழந்தைகள் லைசன்ஸ் போடணும். இன்னைக்காவது நாளைக்கு இதை டெய்லி சாப்பிட்டா இந்த மாதிரி தான் ஆயிடுறாங்க குழந்தைங்க. நான் பார்த்துட்டேன், பட்டர் அந்த இதுல சீஸ் இதெல்லாம் எக்கச்சக்கமும் போட்டு சாப்பிட்றாங்க. அதை சாப்பிட்டாக்க இப்படிதான். அப்புறம் இப்படி ஆயிடுச்சேன்னு அதுக்கப்புறமா டயட் கம்ப்ளீட்டா ஒண்ணுமே சாப்பிடாது இருந்து மறுபடியும் இந்த லெவலுக்கு வரணும். அதுக்கு விட பேசாம முதல்ல இருந்தே கண்ட்ரோல் தான் பண்ணிட்டு நல்லது. ஓகே, சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். மனதில் ஏதேனும் ஒரு நோக்கத்துடன் யாகம் செய்வது பொதுவான தன்மையாகும். ஆசைகள் எதுவுமின்றி யாகம் செய்ய வேண்டும். கடமையை நிறைவேற்றுவதற்காக செய்யப்பட வேண்டும். இந்த யாகம் சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். அவங்க பண்ற யாகங்கள்லாம் கலியுகத்துக்கு சிறந்த யாகம் என்னன்னு சொல்லியிருக்கேன் நான். கலியுகத்துல சிறந்த யாகம் எது? ஹரே கிருஷ்ணா ஹரே ராம் ராம ராம். சாண்டிங் த மகா மந்த்ரா தான் கலியுகத்துக்கு ஏற்ற கரெக்ட் யாகம். அதான், கஷ்டமும் இல்லை, சிம்பிள், ஈஸியா பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம், எப்ப வேணாலும் பண்ணலாம். எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உங்களுக்கு ஒண்ணுமே நான் கொடுக்கல, சிம்பிளா பண்ணுங்க. ஓகே, இதை பண்ணினாங்க. அவங்க சத்துவ குணம் 16 ரவுண்டு சாண்டிங் பண்ணுங்க. 16க்கு எப்படியாவது வந்துருக்கோம் எல்லாரும். 10 வாங்கும், முதல்ல 10ல இருந்து 16 போகும். ஓகே, அதை எடுத்து வச்சுட்டு கையில எப்படி பிடிச்சிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். மாலையை, ஜப மாலை எப்படி வச்சுக்கணும், இதை இப்படி கையில வச்சுக்கணும். இந்த 3 வரல கீழே கொண்டு போய் இதுக்கு அடியில, இந்த மணிக்கு அடியில வச்சிருக்கணும். இந்த கட்டை வரலால தான் மணியை உருட்டி தள்ளி எடுத்துன்னு போகணும். இப்படியே எடுத்துன்னு போனேன்னா 1ல ஆரம்பிச்சேன்னாக்க அது அந்த மணியானது இந்த 108 கிட்டக்க 108 கிட்டக்க வந்தாச்சுனாக்க இது கிருஷ்ணா பீடுன்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே கண்ணில் ஊற்றின்னு அப்படியே திருப்பிட்டு அந்த 108வது 1வது மணியை எடுத்துக்கணும். கவுண்ட் பண்ணி இங்கே வாங்க. அந்த மாதிரியே பண்ணினீங்கன்னாக்க 16 ரவுண்டு பண்ணணும். ஓகே, ஒரு ரவுண்டுக்கும் 2 ரவுண்டுக்கும் இன்பிட்வீன் 2 ரவுண்ட்ஸ்ல பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்தா. ஓகே, இதுதான். இது எப்படின்னா முதல்ல நம்ம உங்களுக்கு இப்போ ஸ்டார்டிங்காக ஒண்ணுமே இதுங்க வேண்டாம், கத்துக்கோங்க எல்லாத்தையும். அப்புறமா கத்துன்றதுக்கு அப்புறமா 16 ரவுண்டு வந்ததுக்கு அப்புறம்
நம்மளாவே எல்லாத்தையும் பார்த்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளாவே மாத்திக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமா. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நமக்கு இது வேணும் அது வேணும்னு நினைச்சு பண்ண வேண்டாம். நமக்கு பகவானுக்கு நட்போட இருக்கணும், நண்பனா ஆக்கணும் பகவானை அப்படின்னு நினைச்சுன்னு பண்ணுங்க போறோம். எனக்கு இதை வேணும் அதை வேணும்னு கேட்கவே வேண்டாம். அவருக்கு தெரியும் யாராருக்கெல்லாம் எப்பப்ப கொடுக்கணும், என்னென்ன கொடுத்துருக்கோம் எல்லாம் அவருக்கு தெரியும். ஏன் கொடுக்கலனாக்க நம்ம போன ஜென்மத்துல பண்ணத கஷ்டம் ஏன் பண்றோம்னா போன ஜென்மத்துல பண்ண கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சு தான் ஆணும். அதுக்கு அதை வெளியில போக முடியாது, அதில் தப்பிக்க முடியாது. அதனால்தான் இந்த ஜென்மத்துல நம்ம தப்பு பண்ணாம இருக்கணும். பகவத்கீதை 17 நாளா இருக்கீங்க, என் கூட வந்தாச்சு. நீங்க உங்களுக்கு நீங்க பண்ணின இந்த ஜென்மத்துல பண்ண பாவங்கள்லாம் போயாச்சு. இப்ப பகவத்கீதைக்கு வந்ததுனால இனிமையான நம்ம ஒரு தூய வாழ்வு வாழணும்னு நம்ம தீர்மானம் பண்ணோம். ஓகே, அதாவது சத்துவகுணத்துல நம்ம இருந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு டெம்பிள்ல கோயில் கட்டுறா அப்படின்னா நம்மளால டொனேஷனை கொடுத்து ஏதோ ஒண்ணு சின்னதா அணில் எப்படி இந்த இதுக்கு போறதுக்கு கல்ல கொண்டு போய் குட்டி குட்டியா சின்ன ஐட்டம் இருந்தாலும் ஓகே, நம்மளால வந்து மனசுக்குள்ளே இருந்து திருப்தியா கொடுக்கணும். யாரையும் கம்பல் பண்ணல, அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னாக்க நல்லது. இருந்துட்டு மற்றவங்களுக்கு தேர்தல் செல்றது உலகத்துல பக்கத்துல அக்கம் பக்கத்துல யாரையும் விரோதிகளா நம்மள யாரையுமே நினைச்சுக்காம சாப்பாடும் சத்துவம் கொஞ்சம் சாப்பாடையும் பண்ணிட்டு கலியுகத்துக்கு ஏற்ற யாகத்தையும் பண்ணிட்டு நம்ம இருந்தோம்னா நம்ம லைஃப் நல்லபடியா வாழ்க்கை நல்லபடியா ஓட்டலாம். அப்புறம் வீட்லயும் சண்டை பூசல் இருக்காது. இந்த மாதிரி இருந்தாக்க வீட்லயும் எதுக்கு எடுத்தாலும் கோபம், லஸ்ட், கிரீட், ஆங்கர் அது மூணும் இல்லாம இருக்க முடியும். இதெல்லாம் வாழ்க்கைக்கு நமக்கு சௌரியமா இருக்கும். அக்கம் பக்கத்துலயும் சண்டை போடாம நமக்குன்னு எதிரின்னு யாரையுமே வச்சுக்கோ, விரோதி அப்படின்னு யாரையும் வச்சுக்க வேண்டாம். எல்லாருக்கிட்டையும் நல்ல தனமா பழகணும். அவங்க எதிரியா இருக்காங்க, அவங்க கெடுதல் பண்ணா எப்படி பார்த்துட்டு இருக்குதுன்னு கேட்கலாம். இருந்தாலும் நமக்கு அறிவு ஜாஸ்தியா போக போக எல்லாரையும் சம நோக்கில பார்த்துட்டு அவன் எதிரியா பண்ணுப்பா அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு கன்னத்தில் அறிந்தால் மறுகன்னத்தை காட்டுன்னு சொன்ன மாதிரி அவன் பண்ணா பண்ணிட்டு போட்டோம். அவன் பண்ற பாவம் அவனுக்கு, நமக்கு என்ன, அவனுக்கு அதுக்கு நீங்க பதில் கிடைச்சாதான் உங்களுக்கு பாவம். ஓகேயா? ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பது என்பார். சத்துவகுணத்தை எல்லாம் கலியுகத்துக்கு ஏற்ற யாகம் ஜபம் பண்றது சொல்லியாச்சு. இப்ப ரஜோகுணத்துக்காரெல்லாம் என்ன பண்ணுவா, அவ வந்து பெரிய எக்ஸ்பென்சிவ் யாகங்கள்லாம் பண்ணுவா. ஓமங்கள்லாம் பண்ணி ஓமங்கள்ல எல்லாம் என்ன பண்ணுவா, பட்டுப்புடவை, வெள்ளி, தங்கம் என்னென்னமெல்லாம் போடுவா, ரொம்ப எக்ஸ்பென்சிவ். இது எதுக்கு இந்த மாதிரி யாகங்கள்லாம் பண்றா, தன்னை பத்தி போட்டோ எடுத்துருவா. போட்டோ எடுத்து பேப்பர்ல வரும், எல்லாருக்கும் மேகசின்ல எல்லாம் பார்க்கலாம். இங்க வந்து இவ்வளவு இவர் வந்து இவ்வளவு பெரிய பணக்காரர் இவ்வளவு அழகா யாகங்கள் பண்ணினார் அப்படின்லாம் வந்து படிக்கிறோம் நம்ம இல்லையா. அது அந்த யாக தற்பெருமைக்காகவும் அவ வந்து பௌதிக நன்மை அடைவதற்காக இந்த மாதிரி பண்ணாக்க மற்றவங்க எல்லாம் பார்த்துட்டு ஓ இவ்வளவு பெரிய ஆளா அப்படின்ட்டு அவங்கள்ட்ட வேலை செய்யறதுக்கு போவாங்க. அவங்களுக்கு பெனிஃபிட், அதனால பௌதிக நன்மை கிடைக்கும். அந்த மாதிரி இதுக்காக ரஜோகுணத்தை இந்த மாதிரி பண்றவெல்லாம் ரஜோகுணத்தை சார்ந்தாங்க. ஓகே. மூணாவது, சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களின் உச்சாரணம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சணையின்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோகுணத்தை சார்ந்ததாகும். தமோகுணத்துக்காரர்களுக்கு என்னென்ன, அவ பிரசாத விநியோகம் கொடுக்குற, சாஸ்திர விதிகளை மதிக்க மாட்டா, வேத மந்திரங்களும் தெரியாதவளுக்கு புரோகிதர்களுக்கான தட்சணை கொடுக்க மாட்டா, நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகம். 5 அவளோடது. தமோகுணத்துக்காரர்களுக்கு சொர்க்கலோகத்திற்கு உயர்வு பெறுவதற்காக இவ்வுலகில் ஏதேனும் பௌதீக நன்மை பெறுவதற்காக யாகங்களும் சடங்குகளும் செய்யப்படுகின்றன. அதுதான் ரஜோகுணம். மனித சமுதாயத்திற்கு எந்த விதமான நன்மையும் அளிப்பது இல்லை. யாரு? தமோகுணம். அதனால மனித சமுதாயத்துக்கு ஒரு விதமான நன்மையும் கிடையாது. தேவத்விஜ குரு பிராஜ்ய பூஜனம் சௌச்சம் ஆர்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சாச்ச சாரீரம் தம உச்சியதே. முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். உடலுக்கு என்னென்ன தவங்கள்? முழுமுதற் கடவுள் யாரெல்லாம் வழிபடணும்? முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், பிராமின்ஸ், வேதம் படிச்சவாளையெல்லாம் மரியாதை கொடுக்கணும். அவளுக்கு ஆன்மீக குருவுக்கு மரியாதை கொடுக்கணும். பெரியோர்களான வீட்டுல இருக்கிற முதல் கடவுள் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்லுவோம். அதனால முதல்ல நமக்கு
பெரியோர்களான தாய் தந்தையரை வழிபடணும். தாய் தந்தையர் எங்கத்தை வழிபடுறது? தாய் தந்தையர் எல்லாம் இந்த காலத்துல ஓல்டேஜ் ஹோம், ஆனா இந்த ஹோம்ல போய் வயதானவர்கள் முதியோர் இல்லம் அதுல கொண்டு போய் தள்ளிட்டு வந்துடுறாங்க. பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகிய அறிவு அது அவங்களுக்கு அடுத்த ஜென்மம் எப்படி வரப்போகுதுன்னு தெரியாத பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு புரிஞ்சு விட்டுனாக்க அவங்க பண்ண மாட்டாங்க அந்த வேலையை. பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகிய அறிவு வழிபடுதல். இந்த தாய் தந்தையரை வழிபடாம இருக்காங்க பார்த்தீங்களா? அதை பத்தி என்னை பேச சொன்னீங்கன்னா நான் பேசிட்டே இருப்பேன். எனக்கு அது ரொம்ப உலகத்துல பாத்தீங்கன்னா, அதுவும் எஸ்பெஷலி தமிழ்நாட்டுல எவ்வளவு இது இது முதியோர் இல்லம் கட்டி போட்டுட்டு இருக்காங்கம்மா. அவங்க பணம் குழந்தைங்க எல்லாம் நிறைய சம்பாதிக்கிறதுன்ட்டு எல்லாத்தையும் பணத்தையும் கொடுத்து அங்க இதுல போட்டாங்க. அவங்க அங்க உட்காந்துட்டு பாவமா உட்காந்துருக்காங்க. நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், சில சமயம் பண்ணி சாப்பாடு எல்லாம் பண்ணி எடுத்துட்டு அவங்களெல்லாம் பார்க்கலான்ட்டு போய் ஒரு 10-15 பேருக்கு அவங்களோட உட்காந்து பேசிட்டு வருவோம். எல்லாருக்கும் ஒரு இது இருக்கும் இல்லையா பேசுறதுக்கு. ஒரு ஆளு எல்லாம் ஏஜென்ட் பீப்புள் அங்க உட்காந்துருக்குது. அவங்க குழந்தை குட்டி பேரன் பேத்தி யாரை பார்ப்பாங்க? ஒருத்தர் வந்து இருக்காரு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து பார்த்துருப்பாங்க, போறச்சே அழுதுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பாவங்கள் நம்ம பண்ற. நம்மளும் அதே மாதிரி நிலைமைக்கு வரப்போறோம். நமக்கும் குழந்தைகளுக்கு, நம்ம குழந்தைகளும் நமக்கு நீ உங்க அப்பா அம்மாவே நீ பாத்துக்கல, நான் உன்ன என்ன பாத்துக்க, நீ போய் உட்காந்துக்கோ அப்படின்னு நம்மளையும் வரட்டி விடுங்கிறது அவங்களுக்கு தெரியல. அதனால அவங்களுக்கு பெரிய தாய் தந்தையரை நம்ம வீட்டுல வச்சுட்டு வீட்டுக்குள்ளதான் இருக்கணும். அவங்கதான் நம்மள நடக்க சொல்லி நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. எப்படி நடக்க சொல்லி கொடுத்தாங்க? ஒரு வயசு அரைச்சு என்ன பண்றாங்க, நம்ம கையை பிடிச்சி இப்படி நட அப்படின்னு இந்த பக்கம் அப்பா அந்த பக்கம் அம்மா அந்த குழந்தைய எந்த சந்தோஷமா நடக்க வச்சு அழைத்து கொடுத்துறாங்க. அதே அப்பா அம்மாவுக்கு வயசான காலத்துல அவங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரோக் வந்துடுது, ஏதாவது உடம்பு வந்துடுது, அவங்களுக்கு நடக்க முடியல அப்படின்னா அவங்கள கையை பிடிச்சி கார் வரைக்கும் கூட ஏத்துறதுக்கு ஆளு கிடையாது. இப்போ எந்த புள்ளியும் ஏத்துறது இல்லை, எந்த பொண்ணும் ஏத்துறது இல்லை. இதெல்லாம் ரொம்ப கன்றாவியா இருக்கு. இதெல்லாம் பாக்குறதுக்கே அந்த மாதிரி யாரும் தயவு செய்து பண்ணாதீங்க. அப்பா அம்மாவை முதியோர் வயசான காலத்துல முதியோர் இடத்துல கொண்டு போய் விடாதீங்க. வீட்டுல வச்சுட்டு உங்களால பண்ண முடியல, நீங்க ஆபீஸ் போறீங்களா, ஒரு வேலைக்கு ஒரு ஆளை போடுங்க. உங்கள்ட்ட பணம் இருக்குல்ல, போட்டு அவங்களுக்கு வீட்டோடயே வச்சுங்க. அவங்களுக்கு ஒரு ரூம் போடுங்க. ஏன்னா அவங்க பணம் அத்தனை பணமும் உங்கள்கிட்ட தான் வர போறது. அவங்கள்ட்ட பணம் இல்லையா, அவங்க உங்களை வளர்த்துருக்காங்களே இந்த அளவுக்கு, அதுக்கு ஒரு நன்றி விசுவாசமாவான அவங்கள வீட்டோட வச்சுங்க. இது இந்த சப்ஜெக்ட் நம்ம படிக்க வேண்டிய பாடம் கிடையாது. இருந்தாலும் எனக்கு ஒரு ஆதங்கம். இது நான் நிறைய கண்ணால பார்த்துட்டு இருக்கேன். அதை தயவு செய்து தாய் தந்தையரே முதியோர் இல்லத்துல விட்டுறாதீங்க. ஓகே. தூய்மை, தாய் தந்தையர் ஆகியதை வழிபடணும். அவங்களுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு போகணும். குழந்தைங்களுக்கு சொல்லி சொன்னோம், பரீட்சைக்கு போறதுக்கு முன்னாடி அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு, சாமிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணு, நமக்கு ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தான் பகவானுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணணும். அப்புறம் அப்பா அம்மாவுக்கு குழந்தைகளுக்கு விபூதி எல்லாம் விட்டு விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கரெக்டா பண்ணி கொடுத்து பழக்கம் பண்ணி கொடுக்கணும். தூய்மையா இருக்கணும். அக தூய்மை அண்ட் புற தூய்மை. புற தூய்மைனா அந்த அன்னைக்கு குளிக்கிறோம். அக தூய்மைனா பகவானுக்கு சாண்டிங் பண்றதுதான் அக தூய்மை. அதுக்கு பசி போட்டு அங்க வச்சுக்க கூடாது. பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறதுனா, அதாவது இல்லிசிட் செக்ஸ் வச்சுக்க கூடாது. ஊர்ல இருக்கிற இதுல போய் அனாவசியமான பால் உறவுகள்லாம் வச்சுக்க கூடாது. அஹிம்சை, அஹிம்சைனா வாக்கில இருந்து கெட்ட வார்த்தை வராம பாத்துக்கணும். அதுதான் முக்கியமான. கொல்றது ஒரு பக்கம், இது கொல்றது அஹிம்சை, அதுக்கு தப்பு இல்லையா அப்படின்னு சொல்றோம். ஆனா வாயிலிருந்து வர வார்த்தை கெட்ட வார்த்தை வராம இருந்தா அதுவும் அஹிம்சை. இது ஆகிய முதலில் உடலின் தவறுகளாகும். ஓகே. இந்த ஸ்லோகம் ஏன் சொல்றேன்னா, சௌச்சம் அப்படின்னு வருது இல்லையா, சௌச்சம்னா தூய்மை. இந்த தூய்மை 2 தூய்மை இருக்கு, புற தூய்மை அண்ட் அக தூய்மை. அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கணும். கடவுள் பல்வேறு விதமான தவங்களை விளக்குகிறார். உடலால் பயிற்சி செய்யப்படும் தவங்களை விளக்குகிறார். ஒருவன் தன்னை உள்ளும் புறமும் தூய்மைப்படுத்திக் கொள்ள பயிற்சி செய்ய வேண்டும். நடத்தையில் எளிமையில் இருப்பதற்கும் கற்றுக்கொள்ள வேண்டும். சாஸ்திரப்படி உடல் உறவு திருமண வாழ்வில் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. இதுவே உடலை அடிப்படையாக கொண்ட தவமாகும். தாய் தந்தையரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். ஓகே. இது 6 கோஸ்வாமி. கோஸ்வாமின்னா என்ன? ஐம்புலன்களை அடக்க தெரிந்தவர்களுக்கெல்லாம் கோஸ்வாமி. 6 கோஸ்வாமிகள் இங்க படம் போட்டிருக்கு. ரூப கோஸ்வாமி மற்றும் சனாதன கோஸ்வாமி, அவர் 2 பேரும் சகோதரர்கள். ஜீவ கோஸ்வாமி, அது ரூபா கோஸ்வாமி, சனாதனின் ரூபா கோஸ்வாமியின் மருமகன் யாரு? ஜீவா கோஸ்வாமி. ரகுநாத பட்டா கோஸ்வாமி, கோபால பட்டா கோஸ்வாமி, ரகுநாத தசா கோஸ்வாமி அவர்கள் சரியான கடினமான வாழ்க்கையை குறிக்கிறது. அவர்கள் வாழ்க்கை ஒரு சன்னியாசியா இருப்பா. அவ போட்டுக்க சிம்பிள், எளிமைக்கு
ஒரு உதாரணம் பண்ணா இந்த மாதிரி தான் சின்னதா ஒரு வேஷ்டி ஒரு துண்டு இதுதான் வச்சிருப்பா, கையில ஜெப மாலை. இது தவிர்த்து அவளுக்கு வேற எதுலையுமே நாட்டம் போகாது. முழுக்க முழுக்க பகவானை தான் சிந்திச்சுருப்பா. ஓகே. இது வந்து இதுல இந்த 2 கோஸ்வாமிகள் பிரதர்ஸ் இருக்கா இல்லையா, அவள்லாம் நல்ல பெரிய வேலையில கவர்மெண்ட்ல இருந்திருக்கா. கவர்மெண்ட் என்ன பண்ணிடுது, அவங்ககிட்ட இந்த நிறைய பெரிய பணக்கார பசங்க வீட்டுல அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கவர்மெண்ட் பிடிங்கி கொடுத்து. இருந்தாலும் அவ கவலையே பண்ணல. ஏன்னா அவளுக்கு மனசு வந்து ஆன்மீகத்துல நாட்டம் வந்தது. அப்படி எடுத்துக்கணும்னா அவ கையில நல்ல பியூட்டிஃபுல்லா ஒரு ராஜா வீட்டு குழந்தை வந்து தானே அவள் இருந்திருக்கா. அப்போ வந்து நல்ல பிளாங்கெட் இருந்து போர்த்திக்கிறதுக்கு போர்வைன்னா அது அப்படி பெரிய பணக்கார வீட்டுல இருக்கிற போர்வை அது. அதை எடுத்துட்டு இவ வந்து இங்க வந்துட்டா. எதுக்கு இந்த இவாளோட சேர்ந்து கோஸ்வாமிகளோட இருக்கிறதுக்காக வந்துட்டா. அங்க வந்து பார்த்தா அவள்லாம் கியூஷலும் அதுவும் போட்டுருக்கா. இவாளோட சேர்ந்து நம்ம இருக்கிறது அசோசியேஷன்ல நம்ம மாத்திரம் அப்படி போட்டுட்டு இருப்பாளா அப்படின்னு அவளுக்கு ஃபீலிங் வந்துட்டு பக்கத்துல இருக்கிற டோபிட்ட போனா, வெண்ணான்ட்ட போய் உங்ககிட்ட இருக்கிற பழைய உன்னோட இதை பிளாங்கெட்டை என்கிட்ட கொடு, நீ எப்படி போத்திக்கிறியோ அதை என்கிட்ட கொடு அப்படின்னு அந்த வாங்கிந்தேன். இதை நல்லா இதை தூக்கி அவள்கிட்ட கொடுத்துட்டு அந்த வெண்ணான்ட்ட கொடுத்துட்டு அதை எடுத்துன்னு வந்தேன். அவ்வளோ சிம்பிள் லைஃப் அவள்லாம் எளிமையா வாழறதுக்கு. அதுக்கு சொல்ல வரேன். ஓகே. இந்த 6 கோஸ்வாமிகளை தெரிஞ்சு வச்சுக்கணும். அனுத்வேக கரம் வாக்கியம் சத்தியம் பிரியஹிதம் சயத் ஸ்வாத்யாயாசனம் செய்வ வாக்மயம் தவ உச்சியத்தே. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரை துன்புறுத்தாத பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். வாக்குலேருந்து வர வார்த்தைகள்லாம் மற்றவாளுக்கு நம்மளால உபயோகமா இருக்கிற வார்த்தைகளா இருக்கணும். மற்றவங்களை போய் ஊண்டிங்க துன்புறுத்தாத பேச்சா இருக்கணும். மனசை காயப்படுத்தக்கூடாது. என்ன வேத இலக்கியங்கள்லாம் உச்சரிக்கும் போது கரெக்டா உச்சரிக்கணும். இதெல்லாம் வாக்கின் தவங்களாகும். ஒரு ஆசிரியர் தனது வாக்கின் தவங்களாகும்னா என்ன அர்த்தம்? ஒரு ஆசிரியர் தனது மாணவருக்கு அறிவுரை வழங்கும் போது உண்மையெல்லாம் பேசலாம், உண்மையை பேசலாம், நீ உண்மைதான் பேசு அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுத்து அவர் எல்லாம் உண்மையே சொல்லி கொடுத்துருக்கார். இருப்பினும் அத்தகைய ஆசிரியர் தனது மாணவர்கள் அல்லாத மற்றவர்களிடம் பேசும்போது அவர்களது மனதை துன்புறுத்தபடி பேசக்கூடாது. இதுவே பேசுவதை பொறுத்த தவமாகும். பேச்சின் திறமை என்பது உண்மையுள்ள மகிழ்வளிக்கும், நன்மை பயக்கும், மற்றவர்களுக்கும் கிளர்ச்சி அளிக்காத சொற்களை பேசுவதிலும் வேத இலக்கியங்களை தவறாமல் வாசிப்பதிலும் அடங்கும். ஓகே. அவங்க வந்து இந்த ஒவ்வொரு ஆசிரியர் வந்து சொல்லிக் கொடுக்கறதே குழந்தைகளுக்காட்டும் பெரியவாளுக்கெல்லாமும் காலேஜ்லயும் அவ சொல்லி தரும்போது பேசுற பேச்சு உண்மையானதாகவும் இருக்கணும், இனிமையாகவும் இருக்கணும். அவங்க வந்து கிளாஸ்ல வந்து நீ இதை சிகரெட் பிடிக்கக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அப்படி இப்படின்லாம் நீங்களாம் நல்ல குழந்தைகளா இருக்கும், தாய் தந்தையருக்கு வழிபடணும், அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணி இது அப்பா அம்மாவுக்கு இது வணங்கணும், அப்பாவை எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டும் எங்க கிளாஸ்ல உட்காந்து குழந்தைகளுக்கெல்லாம் தெரிஞ்சது. அதே ஆசிரியர் வீட்டுக்கு போனாக்க வீட்டுல போய் என்னடி இது அது இதுன்னு வீட்டுல ஒரே கத்தல் சண்டை பூசல் எல்லாத்தையும் போட்டுட்டு இருப்பார். குழந்தைகளையும் கண்ணாறு பெண்ணான்னு அடிப்பார் இருப்பார். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அவர் வந்து இப்ப அப்பா அம்மாவை எல்லாம் கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்த்திருப்பார். அவர் வந்து இங்க கிளாஸ்ல பசங்களுக்கு உபதேசிச்சதோ அவர் நடந்துக்கிற விதமும் தப்பு. அந்த மாதிரி ரெண்டுமே விதமா பண்ணக்கூடாது. நம்ம வாக்கினோட கொடுக்குற வாக்கின் தவங்கள் நம்ம சொல்றது முடிஞ்சதை நம்ம கரெக்டா சொல்லி கொடுக்கணும். அதுக்கு தான் ப்ராக்டிஸ் பிஃபோர் யூ ப்ரீச் அப்படிம்பாங்க இங்கிலீஷ்ல. முதல்ல நம்ம கரெக்டா பண்ணணும். நம்ம பண்ணினா தான் இன்னொருத்தவங்களுக்கு சொல்ல முடியும். பார்த்தாலும் நீங்க 5 மணிக்கு எழுந்துதான் ஆச்சு அப்படின்னா 5 மணிக்கு நீங்க எழுந்திருக்கீங்களா முதல்லன்னு பார்க்கணும். 5 மணிக்கு எழுந்திரி சில வீட்டுல பார்க்கலாம் அம்மாவும் அப்பாவும் படிச்சுட்டு இருப்பாங்க பேசாம எழுந்திரி கிளாஸுக்குள்ள போ அப்படின்னு அந்த குழந்தைகளை வச்சுட்டு அம்மா அப்பா தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து அந்த குழந்தை வந்து தானாவே அதோட வேலைக்காரியை போட்டு கொடுக்கும், அதை போட்டு ஓடி போயிடும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதனால நம்ம முதல்ல பண்ணாதான் இந்த 4 மணி 5 மணிக்கு எழுதுக்கிற பழக்கம் வரும். ஒவ்வொரு காரியத்துக்கும் அந்த மாதிரி தான். ஓகே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். மனதின் தவம் என்றால் அதன் புலனுகர்ச்சியிலிருந்து விடுவிப்பதாகும். பிறருக்கு நன்மை செய்வதை பற்றி எப்போதும் எண்ணும்படியாக மனம் பயிற்சி செய்யப்பட வேண்டும். இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன.
சத்துவ குணத்துல இருக்கலாம். இவெல்லாம் யாத்திரை போறான். யாத்திரை போறதுக்கு அழிச்சுன்னு போறதுக்கெல்லாம் எது அந்த இதை லீடு பண்றதுக்கு பிரம்மச்சாரி வந்து சனி அவ தான் அதுக்கு மாயாப்பூருக்கு, அப்புறம் என்னது மாயாப்பூர், பிருந்தாவன். இது வந்து மாயாப்பூர்ல இந்த தீப் என்ன இந்த தீப் நவதீப்புக்கு போய் நாங்கெல்லாம் போயிருக்கோம். இதெல்லாம் நம்ம என்என்டி பற்றி கூட்டின்னு போனாரு எங்களை எல்லாம். இதெல்லாம் இந்த மாதிரி இடத்துக்குலாம் அழைச்சின்னு போறதுக்கு அவளுக்கு நம்மளெல்லாம் அழைச்சின்னு போய் எல்லாத்துக்கும் அவளுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து எல்லாத்தையும் நமக்கு நல்லதுக்கு இதெல்லாம் யார் பண்ண முடியும்? சத்துவ குணத்தில் இருக்கிறவங்களால தான் பண்ண முடியும். மாயாப்பூர், பிருந்தாவன், அப்புறம் பூரி ஜெகநாத் எல்லாமே கூட்டிட்டு போயிருந்தார் எங்களுக்கு. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். அது டெம்பரரி. ரஜோகுணத்துல பண்றதெல்லாம் மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டு அதெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தற்பெருமைக்காக படுவா. உடனே என்ன பண்ண, ஐயோ இவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க காலில் விழுந்து எல்லாம் மரியாதை பண்ணி இருந்துப்பாங்க. அதெல்லாம் டெம்பரரி அப்படிங்கிறது யாருக்கும் தெரியறது இல்லை. மூட கிராஹேணாத்மனோ மூட கிராஹேணாத்மனோ யத் பீடையா கிரியதே தபஹ பரஸ்யோத் சாதனார்த்தம் வா தத் தாமசம் உதாகிருதம். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. அவ என்ன பண்ணுவா? தமோ குணத்துக்காரெல்லாம் தன்னை மற்றவாளையெல்லாம் அழிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவளை அழிக்கணும், துன்புறுத்துறது, இந்த தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் தன்னையும் வருத்திப்பா. அந்த மாதிரி பண்ற தியாகங்கள்லாம் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. பிறரை அழிப்பதற்கு துன்புறுத்துக்கு ஹிரண்யகசிபுவை எப்படி பண்ண? ஹிரண்யகசிபு பிரகலாதன் எதுக்கிறதுக்கு பிறரை அழிப்பதற்கு துன்புறுத்துவதற்கு சொந்த மகன்னு பாராம அவனை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருந்தார் இல்லையா? அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் தமோ குணத்துக்காக பண்ற காரியங்கள். ஹிரண்யகசிபுவை போன்ற அசுரர்கள் முட்டாள்தனமான தவங்களுக்கு உதாரணமாக விளங்குகின்றார்கள். கடுமையான தவத்தை மேற்கொண்டு அமரத்துவத்தை பெற்று தேவர்களை கொல்ல விரும்பினார். இத்தகைய விஷயங்களுக்காக பிரம்மாவை வழிபட்டவர் இறுதியில் பரமபுருஷ பகவானால் கொல்லப்பட்டார். அசாத்தியமான ஒன்றிற்காக தவங்களை புரிவது நிச்சயமாக தமோ குணத்தை சார்ந்ததாகும். தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் கடமையிலிருந்து வழங்கப்படும் தொண்டு திரும்ப எதிர்பார்க்காமல் சரியான நேரத்தில் மற்றும் இடத்தில் ஒரு தகுதியான நன்மை பயக்கும் விஷயத்தில் கருதப்படுகிறது. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் சூரிய அல்லது சந்திர கிரகணம் சமயத்தில் தகுதி வாய்ந்த ஒரு பிராமணருக்கு, ஒரு வைஷ்ணவருக்கு, பக்தனுக்கு கோயில்களில் தானம் கொடுக்கப்படுகிறது. இத்தகைய தானங்கள் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். நம்ம கொடுக்குற தானம், ஐயோ எனக்கு கிரகணத்துல என்னோட இதுல பீடை பிடிச்சிட்டு அதை வந்து நிவர்த்தி பண்றதுக்காக கொடுக்குறேன்னு நிறைய பேர் தானம் கொடுப்பாங்க. போய் அதை கொடுக்கறத வந்து நமக்கு வந்து சரியா போகணும்னு நினைச்சுக்கலாம். நீங்க தானம் கொடுக்க சொல்லியிருக்கா, கொடுத்துட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சுன்னு பண்ணணும். அதை வாங்கிக்கிறவாளும் அதை டிசர்விங் பீப்புளுக்கு தான் கொடுக்கணும். ஒருத்தன்ட்ட நிறைய இருக்கு, அவன் வாங்கி அதை வித்து போட்டுட்டு காசை எடுத்துன்னு போயிட்டு கூடி குடிச்சானாக்கா அது என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி கொடுக்குறவளுக்கும் அவன் தகுதி இருக்கா? இந்த ஏழை மனிதர்கள் தகுதி இல்லைட்டானா அந்த தானத்தினால் எந்த ஆன்மீக முன்னேற்றமும் இருக்காது. இஸ்கான் மங்களூர்ல இப்ப கோயில் கட்டிட்டு இருக்காரு. யாரு? என்என்டி பிரபுஜி பிரசிடென்ட். அவர் தான் நமக்கு. அவர் கோயில் கட்டுறாரு. அவர்லாம் வந்து பியோர் டிவோட்டி. அவர்லாம் சுத்த சத்துவ குணத்தில் இருக்கிறவெல்லாம். அவெல்லாம் இப்போ கோயில் கட்டுறதுக்கு அந்த அவர் கோயில் கட்டுறது டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்ததுக்கு ஒரு இது பில்டிங் ஓபன் பண்ணி இப்போ ரத யாத்திரை பண்ணி அங்க பகவானை வந்து மூர்த்தி எல்லாம் எடுத்துட்டு போயாச்சு. இப்போ வந்து கிருஷ்ணாஷ்டமி அன்னைக்கு புல்லும் திறந்துடுவா. அதுக்கு முன்னாடி அவருக்கு இன்னொரு 4-5 மாசத்துக்கு அவர்களுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுகிறது. இந்த மாதிரி அவர்களுக்கெல்லாம் நம்மளால ஆன கைங்கறி தானங்களை வந்து பணத்தை வந்து தானமா கொடுத்தாக்க அவ்வளவு நல்லது விசேஷம்.
அதனால நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ எத்தனையோ தானங்கள் பண்றோம். இந்த மாதிரி தெரிஞ்சு நான் உங்களுக்கு எல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். எல்லாரும் உங்களால ஆனது தானங்கள் கொடுங்க. எவ்வளவு முடியுமோ ஒரு ஒரு கல்லுக்கு செங்கலுக்கு கொடுங்கோ, இல்லைன்னா ஒரு ஃப்ளோரிங்க்கு ஒரு ரூமுக்கு ஃப்ளோரிங்க்கு கொடுங்கோ, 5000 கொடுங்கோ, 10,000 கொடுங்கோ, எவ்வளவு உங்களால முடியுதோ 500 கொடுங்கோ, 1000 என்ன வேணுமோ உங்களுக்கு மனசு திருப்தியோட கொடுங்கோ. கொடுக்கணும்னு யாரையும் கம்பல் பண்ணல. ஓகே, இது ஒரு நமக்கு புண்ணியம். இது பண்ணினாக்க நம் புண்ணியம். பகவான் ஏன்னா அது பகவான் ஒரு இடத்துல இருந்து ஒரு வாடகை வீட்டுல இருந்தாரு. அவருக்குன்னு சொந்த இடம் அமைக்கிறாங்க. இப்போ அந்த சொந்த இடத்துல கிருஷ்ணர் உட்காந்துக்கிறதுக்கு நம்ம பகவத்கீதை படிச்சுட்டு இது கூட பண்ண மாட்டோமா? நம்மளால ஆனது ஓரளவுக்கு நம்ம பண்ணணும். ஓகே, கோயிலுக்கு செய்யும் தொண்டு அது டொனேஷன் மோட் ஆஃப் குட்னஸ். கிருஷ்ணரிடம் நெருங்கி வர்றதுக்கு இதெல்லாம் வழிவகுக்கும். 21 யத்து பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஷ்ய வா புனக தீயதே ச பரிக்ளிஷ்டம் தத்தானம் ராஜசம் ஸ்ருதம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. பக்கத்துல இருக்கிற பிக்சர்ல பாருங்க, அவன் அரிசி ஏதோ வச்சு கொஞ்சம் வெஜிடபிள்ஸையும் வச்சு தானம் கொடுக்குறான். அவன் என்ன பண்றான்? கொடுக்கறதே இடது கையால கொடுக்குறான். ஏதோ கொடுக்குற மாரி கொடுக்குறான். கொடுத்துட்டு இந்த கையில என்ன பண்றான்? மொபைல் எடுத்து போட்டோ எடுத்துக்கிறான். போட்டோ எடுத்து என்ன பண்ணுவான்? போய் மேகசின்ல பப்ளிஷ் பண்ணிடுவான். அதாவது அந்த மாதிரி பண்ணா அவனுக்கு என்ன? இவன் தானங்கள்லாம் கொடுக்குறான்னா இவன் பெரிய ஆள் தான், நமக்கு நல்லா கவனிச்சுக்கணும், அவனுக்கு ஓட்டு போடுவான், எத்தனையோ பண்ணுவான் அவனுக்கு. அது பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து பலனை விரும்பி அந்த மாதிரி கொடுக்குற தானம் ரஜோகுணத்துக்காக, அதெல்லாம் தான் பண்ண முடியாது. தானம் சில சமயங்களில் சொர்க்கலோகத்திற்கு ஏற்றம் பெறுவதற்காக வழங்கப்படுகிறது. சில சமயம் மிகுந்த சிரமத்துடன் கொடுக்கப்படுகிறது. சத்துவகுணத்திலான தானம் மட்டுமே சிபாரிசு செய்யப்படுகிறது. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் சமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. ஹெல்ப் மீ, ஐ நீட் மணி ஃபார் வீட். எனக்கு குடிக்கணும், சிகரெட் பிடிக்கணும், அதுக்கெல்லாம் காசு இல்லை, எங்க அப்பா அம்மாவுக்கு தரமாட்டேங்கிறா, கொடுங்கோ அப்படின்னா இங்க போய் 100 ரூபாய் போட்டுட்டு வரதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா அவன் பண்ண போற காரியம் தப்பு காரியம். அதுக்கு நம்ம உடனடியா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்றான் நிறைய பேர். அந்த அவள்லாம் தம்ம குணத்துக்காரா. ஓகே, BMW அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பாடி, மைண்ட் அண்ட் வேர்ட்ஸ். நம்ம என்ன உடல் தவம், மைண்ட் எப்போதுமே சுத்தமா இருக்கணும். சுத்தம்னா என்ன? யாருக்கும் கெடுதல் நினைக்காது இருக்கணும். வாயிலிருந்து வர வார்த்தைகளும் நல்லபடியா இருக்கணும். அதுக்கு நம்ம வேற யாரையுமே போய் பார்க்க வேண்டாம். பியோர் டிவோட்டி, பியோர் சத்துவ குணத்தில் இருக்கிற பியோர் டிவோட்டி யாரு? நமக்கு ஸ்ரீலா பிரபுபாதா. ஓகே, ஓம் தத் சத் இது நிர்தேஷோ பிரம்மண ஸ்ரீவித ஸ்ருதஹ பிராமணாஸ்தேன வேதாஸ்ய யஜ்ஞாஸ்ய விஹிதா புராம். படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் சத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. பிராமணர்கள் இதை பண்ணினாக்க ஓம் சத் சத் அப்படின்னு முடிப்பா, கவனிச்சுட்டு போயிடலீங்க. அது எதுக்காக சொல்றேன்னா அந்த மாதிரி பகவானை ஞாபகப்படுத்தி சொல்றதுக்காக 3 குறியீடுகள் ஆங்களும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. தவம், யாகம், உணவுப் பொருள்கள், தானம் ஆகிய 3 பிரிவுகளாக சத்துவ ரஜோ தமோ குணத்தை சார்ந்தவையாக பிரிக்கப்பட்டு இருக்கின்றன. பரமபொருளை ஓம் தத் சத் நித்தியமான பரமபுருஷ பகவானை குறிக்கோளாக ஏற்கும் போது ஆன்மீகத்தில் ஏற்றம் பெற உதவி செய்பவையாகி விடுகின்றன. இந்த குறிக்கோள் சாஸ்திர விதிகளில் சுட்டி காட்டப்பட்டுள்ளது. ஓம் வேத மந்திரங்களில் எப்போதும் காணப்படுகிறது. ஓம் என்றால் விஷ்ணு, ஒருவருக்கு பகவானை நினைக்க உதவுகிறது. சத் என்றால் முக்திக்கான பற்றின்றி உழைப்பதை விவரிக்கிறது. சத்துனா பகவான் அவரது பக்தர்களின் திருப்திக்காக செயல்கள் ஏற்பது. ஓம் தத் சத். பால் பொருட்கள், சர்க்கரை, அரிசி, கோதுமை, பழங்கள் மற்றும் காய்கறிகள் போன்ற ஆரோக்கியத்திற்கு உதவும் சத்துவ குணத்துக்கு இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஆரோக்கியத்துக்கு உதவும் மற்றும் ஆயுட்காலம் அதிகரிக்கும் உணவுகள்
எப்படிப்பட்ட உணவு சாப்பிடணுங்கிறதுக்காக இறைச்சி மற்றும் மது போன்ற தீண்டத்தகாத விஷயங்கள் எந்த உணவும் சாப்பிடுவதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே சமைக்கப்பட்டால் பிரசாதம் தவிர இறைவனுக்கு வழங்கப்படும் உணவு இருள் சூழ்ந்ததாக கருதப்படுகிறது. அனைத்து நபர்களுக்கும் உணவு கிருமி நாசினியாகவும் உண்ணக்கூடியதாகவும் சுவையாகவும் இருக்க அந்த உணவை இறைவனுக்கு வழங்க வேண்டும். ஓகே. தஸ்மாத் ஓம் யுதாகிருத்திய யஜ்ஞதான தபக்ரியாக பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகிறார்கள். விஷ்ணுவின் தாமரை திருவடிகளே உன்னத பக்தியின் தலமாகவும் எல்லாவற்றையும் பரமபுருஷ பகவானுக்காக செய்தல் எல்லா செயல்களிலும் பக்குவத்தை உறுதிப்படுத்துகிறது. தத்தித் என பிசத்யா பலம் யஜ்ஞ தபக்ரியாக தான கிரியாஷ்ட விவிதாக கிரியந்தே மோட்ச காங்கிபீஹி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். ஓம் படிச்சாச்சு, இப்ப தத்து 2வது இல்லையா? ஆன்மீக நிலைக்கு உயர்வு பெற வேண்டுமானால் ஒருவர் எந்த விதமான பௌதிக லாபத்திற்காகவும் செயல்படக்கூடாது. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. இது சத் என்றும் சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது. ரித்தாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார்கள். மேலும் பரமபுருஷனை திருப்திப்படுத்துவதற்காகவும் செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. சத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் இது. அஷரத்யாஹூதம் தத்தம் தபஸ்தத்தம் கிருதம் சயத் அசதி ஜிச்சதே பார்த்த தத் பிரேதய பிரேத்திய நோ இஹ. ரித்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. சத்து படிச்சோம். இப்ப அசத்துனா என்ன? ரித்தாவின் மைந்தனே, கட்டுண்ட நிலையில் தேவர்கள், பேய்கள், குபேரன் முதலிய யக்ஷர்களை வழிபடுவதில் மக்கள் மிகவும் ஆவலாக உள்ளனர். சத்துவ குணம் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் விட சிறந்தது. இருப்பினும் கிருஷ்ண உணர்வை நேரடியாக ஏற்றுக்கொள்ளும் ஜட இயற்கையின் 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். இந்த 17வது அத்தியாயத்தின் கருத்து கிருஷ்ண உணர்வை நேரடியாக ஏற்றுக்கொள்ளுதல் அவசியம். சுத்த சத்துவத்துக்கு போறது விசேஷம். இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டதே கிருஷ்ண உணர்வு. அதுக்கு நம்ம தயார் பண்ணணும். ஸோ இந்த சாப்டர் இதோட முடிகிறது. அங்கீகரிக்கப்படாத வழிபாடு பற்றி அர்ஜுனன் விரும்பினான். கிருஷ்ணரின் பதில் முக்குணங்களே ஒருவரின் நம்பிக்கையும் வழிபாட்டையும் தீர்மானிக்கிறது. முக்குணங்களில் அமைந்த உணவுகள், முக்குணங்களில் அமைந்த யாகங்கள், 3 வகையான தவங்கள், முக்குணங்களால் அமைந்த தவங்கள், முக்குணங்களில் அமைந்த தானங்கள். ஓம் சத் அப்படின்னா யாகம், தவம், தானம் ஆகியவை பகவானை குறித்தே வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு படிச்சோம். ஸோ இந்த சாப்டர்ல நமக்கு கிடைச்ச வாழ்க்கைக்கான பாடம் என்ன? அடுத்தவர்களை அச்சுறுத்துவதற்காக தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்வதோ, மற்றவர்களை நம் வழிக்கு வர வைப்பதற்காக அவர்களை சித்திரவதை செய்வதோ 2மே மனித வாழ்வுக்கு பாதகமானவை. இது தப்பு. இந்த 2மே தப்பு இல்லையா? இந்த ராஜாவா இருக்கான், அவன் கீழே ஒரு ஸ்டூலை போட்டு உட்காரப்படாதா, ஒரு மனுஷனை குனிஞ்சு நிக்க வச்சு அவனை சித்திரவதை பண்ணி அவன் மேல காலை வச்சிருக்கான். இந்த மாதிரி பண்றதெல்லாம் 2மே மனித வாழ்வுக்கு பாதகமானவை. இதெல்லாம் தப்பு. இதுல உங்களுக்கு ஒரு சின்ன கதை இந்த சாப்டர்ல சொல்லிட்டு இருக்கிறேன். துரோணாச்சாரியன் பறவை கண் பரிசோதனை. ஓகே, சரி, இது முடிச்சிடலாம். நம்ம கொடுக்குற கிஃப்ட் அவுட் ஆஃப் டியூட்டி, ப்ராப்பர் டைம், பிளேஸ், யாருக்கு கொடுக்குறோம், என்ன கொடுக்குறோம், அவளுடைய தகுதி அறிஞ்சு நம்ம கொடுக்குறோம். இப்ப இஸ்கான் மங்களூருக்கு நான் கொடுன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு நீங்க கொடுங்க டொனேஷன். இங்க படம் போட்டிருக்கு இல்லையா, அதுதான் கொடுத்துருக்கு. அந்த மாதிரி நம்ம கொடுக்குற டொனேஷன் உபயோகமான இடத்துக்கு போய் சேரணும். அங்க பகவான் உட்காந்துக்கிறதுக்காக இடத்துல தான் கட்டின்னு இருக்க கோயில் இல்லையா, அந்த இடத்துக்கு நம்மளால அதை கொடுக்கணும். ஓகே, அது அந்த மாதிரி பண்றது சத்துவ குணத்துக்காக பண்ணக்கூடியது. ஸோ இவர் அப்பீல் கொடுத்துருக்காரு NND பிரபுஜி.
அவர் சொல்றது எல்லாரும் அவங்களால நடந்த டொனேஷன் கொடுக்கும் அப்படிங்கிறார். ஸோ இந்த மாதிரி டெம்பிள் வந்துருக்கு. இந்த மாதிரி தான் டெம்பிள் இருக்கும். அது வந்துருக்கு. கிருஷ்ணருக்காக கோயில் கட்டிட்டு இருக்கார். நம்மளால நடந்த கொடுக்கணும். ஓகே, சாப்டர் முடியறதுக்குள்ள ஒரே நிமிஷம். ராதா கோயில் இது டெம்பிள் குலையில இந்த மாதிரி தான் கட்டிட்டு இருக்கா. அதுக்கு வந்து நேற்றுக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருக்காங்க, பாலாஜி ப்ரூஃப் போட்டிருக்காங்க, இது இல்லையா அட்மின் போட்டிருக்காங்க இல்லையா, டொனேஷன் கொடுக்கறதுக்கு மந்த்லி சேவா மாசம் 500 ரூபாய் கட்டினா போறோம். மொத்தமா கட்டணும்னு அவசியம். மத்ஸ்ய சுதாமா சேவைன்னு பேர் இதெல்லாம். ஓகே, உங்களால எவ்வளவுக்கு நீங்க எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. அவங்க உங்க சௌகரியத்தால் டொனேஷன் கொடுங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒன் டைம் சேவாவும் கொடுக்கலாம், மந்த்லி சேவா கொடுக்கலாம், அன்னதான சேவை கொடுக்கலாம். சேவையெல்லாம் எல்லா இதுலயும் ரொம்ப சிறந்தது எது? தானத்திலேயே அன்னதானம் ரொம்ப விசேஷம். அதுக்கு கொடுக்கலாம். ஒரு கல்லுக்கு ஒரு செங்கலுக்கு கொடுக்கலாம். தர்மாதிகாரி ஆகலாம், கர்த்தாவாகலாம். இன்டர்நேஷனல் லைஃப் மெம்பர்ஷிப் அது நான் நேற்றுக்கு முன்னாள் 4 நாளைக்கு முந்தையே சொல்லிட்டு அது கூட பண்ணிக்கோங்க நீங்க. ஓகே, இன்டர்நேஷனல் லைஃப் மெம்பர்ஷிப் வாங்கிக்கலாம். இன்டர்நேஷனல் லைஃப் மெம்பர்ஷிப் இன்ஸ்டால்மெண்ட் ஒரே அடியா கட்டணுங்கிறது மாசம் 5000 கட்டினா கூட ஓகே. அந்த 35,000 அதை பண்ணிக்கோங்க. தர்ம அதிகாரி பண்ணலாம். மகா முக்கிய அதிகாரி, முக்கிய தர்மாதிகாரி சேவா எது பண்ணாலும் நம்ம ஜாயின் நீங்க பணத்தை கொடுக்கலாம் உங்க டொனேஷனை. ஓகே, இது வந்து வாட்ஸ்அப்ல போட்டிருக்கு இந்த லிங்க் எல்லாம். அதில் பார்த்துட்டு கரெக்டாக பண்ணுங்க. பண்ணிட்டு அந்த ரிசிப்ட் பேப்பரை எனக்கு அந்த ஒரு காப்பி எனக்கு அனுப்புங்க. ஓகே, ஏன்னா அது வந்து சேர்ந்துருக்குங்கிறது எங்களுக்கு தெரியணும் எனக்கு. அதுக்காக தான் ஆஃபர் டொனேஷன் ஃபார் நியூ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன். அது எப்படி கோயில் போயிருக்குங்கிறத இன்னும் டீட்டெயில்ஸ் பண்ணாக்க இதில் போய் பாருங்களா. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம சொன்னதுதான். பார்க்கலாம் என்ன வருதுன்னு. இதுதான் டெம்பிள், இப்படிதான் வரப்போகுது டெம்பிள். இந்த மாதிரிதான் என்ட்ரன்ஸ் இருக்கும். வாமன் புரா இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இதெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ முடிச்சுட்டு சாஃப்ட் ஓப்பனிங் பண்ணிட்டாங்க. புஸ்தகங்கள்லாம் அந்த மாதிரி இதெல்லாமும் கொடுக்குறாங்க. அங்கே வந்து இந்த டெம்பிளில் வந்து ஒரு பக்கம் வந்து புக் ஷாப்பும் ஓப்பன் பண்ணுறாங்க. நமக்கு வேணுங்கிற புஸ்தகங்கள்லாம் அங்கே போய் நேரையும் போய் வாங்கிக்கலாம். யூத் ப்ரீச்சிங்லாம் அங்கே நடக்க போகிறது. அதுக்கு பெரிய ஹால் இருக்குது. ஃபெஸ்டிவல்லாம் நடக்க போகிறது. யாத்திரையெல்லாம் நடக்கும். ஃபெஸ்டிவல் அண்ட் யாத்திரை தான் இவ்வளோ பெரிய லேண்டில் பண்ணுறாங்க. தேய்தி மண்டப் சேவா. இந்த மாதிரி மண்டபத்துக்கு வேணுங்கிற பணமும் நீங்கள் கட்டலாம். இந்த மாதிரி மனசு வச்சாக்க இந்த மாதிரியும் பண்ண முடியும் நம்மளால. கர்ப்பகிரக சேவா இதுவும் பெரிய அமௌண்ட்டு. அத்தனை பணம் கொடுக்காமட்டாலும் நான் அதுக்கு கொடுக்குறேன்ட்டு நம்மளால ஆனது ஓரளவுக்கு அதில் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லலாம். கௌரவனிதாய் ஜெய்தி சேவா. ஸ்ரீலா பிரபுபாதா ஆல்டர், அவருக்கு ஒரு ஆல்டர் வந்து பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி பணம் கொடுக்கலாம். அது அப்படியே மொத்த அமௌண்ட் கொடுக்கணும்னு இல்லை, அது கணக்கு கிடையாது. நம்மளால நடந்து 1 லட்சம் கொடுத்தா கூட அதோட சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லணும். டெய்லிக்கு வந்து ட்ரெஸ் அதை மாற்றி போட்டுருக்கா இல்லையா, அதுக்கு வந்து அந்த ஒரு ரூம் தயார் பண்ணி வச்சுருக்கா. ஏன்னா நிறைய ட்ரெஸ் மாற்றி போட்டானோ இல்லையா, அதுக்கு கொடுக்கலாம். ஆல்டர் டோருக்கு வந்து சேவைக்கு கொடுக்கலாம். ஷயானா ரூம் சேவா, பாலக்கி சேவான்னு இருக்கு. பூஜா ரூம் சேவா, டெய்டி கிச்சன், ரொம்ப சூப்பராக ஒரு கிச்சன் கட்டின்னு இருக்கா, அதுக்கு நம்ம பணம் கட்டலாம். 3 டைமென்ஷன் பெயிண்டிங்ஸு எல்லாம் டெம்பிளில் சுற்றிற கோயில் எல்லாம் இதெல்லாம் மற்ற இஸ்கான்ல எல்லாம் இருக்க மாதிரி நல்ல பிரமாதமாக பெயிண்டிங்ஸ் எல்லாம் வர வச்சு அதெல்லாம் வைக்க போகிறார்.
அதுக்கு கொடுக்கலாம் அந்த சேவைக்கு. மார்பிள் ஃபார் டெம்பிள் ஃபுல் இதுவும் மார்பிளில் போட்டுருக்கா, அதுக்கு நம்மளால ரூபாயை கொடுக்கலாம். பாத சேவனம் சேவா அது 3 லட்சம் 3 லட்சம் வருது. எது நம்மளால இருந்தோ அதை முடிக்கணும். ஓகே. கெஸ்ட் ஹவுஸ் நம்மளாம் போனால் தங்கிக்கலாம். உங்களுக்கு லைஃப் மெம்பர்ஷிப் வாங்க சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை வாங்கிட்டீங்கன்னா நம்ம போனாக்க ஃப்ரீயாக நமக்கு 3 நாளைக்கு புக்கிங் முன்னாடி ப்ரீ புக்கிங் பண்ணிக்கணும். அங்கே போய் தங்கிக்கலாம். 32 ரூம் அவைலபிள் அங்கே. அதுக்கு அந்த இதுக்கு டொனேஷன் கொடுக்கலாம். கோவிந்தா ரெஸ்டாரண்ட் ஒன்று கட்டுறா, அதோடைய கூடவே அதில் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த பிரசாதம் கிடைக்கலன்னா அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். கல்யாணி சேவா அது என்னது, கல்யாணி சேவாங்கிறது என்னது தெரியலையா? ஓகே. கல்யாணி சேவா இந்த மாதிரி சுற்றுப்புறங்கள்லாம் நல்லா இதுவா பண்ணி வைக்கிறதுக்கு அந்த சேவை. கோபுர சேவா, அப்புறம் எல்லாத்துக்கும் நிறைய வளருது. குலையில இருக்கு மங்களூர்ல, அதனால நம்மளாலானது டொனேஷன் கொடுக்கணும். ஓகே. துவாஜ ஸ்தம்பம் தூப ஸ்தம்பம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அதுக்கு இத்தனை இவ்வளோ ரூபாய் வருது. 20 லட்சம். செமினார் ஹால் இருக்கு. டெம்பிள் ஹால் சேவா, டெம்பிள் ஹால் இதுதான், இந்த மாதிரி தான் டெம்பிளுக்கு ஏற்றாப்புல. காத்தால மங்கள ஆரத்தி இதுங்களாம் எல்லாருமே டெய்லி மங்கள ஆரத்தி 4:30க்கு மங்கள ஆரத்தி நடக்கிறது. டெம்பிள் லிங்க்ல எல்லாரும் அட்டன் பண்ணுங்க. சாண்டிலியர் இது மாதிரி இது வாங்குறதுக்கு 5 லட்சம். நம்மளால ஆனது எது முடியுமோ அதுக்கு கொடுங்க. சீம் கிச்சன் வந்து இப்போ சீம் அந்த மாதிரி கிச்சனா பண்ணிட்டோம், மாடர்ன் கிச்சனா பண்ணிட்டேன். நிச்சயமா டெய்லியே அன்னதான சேவை நடந்துட்டு இருக்கு. 4 லட்சம் ரூபாய் இருக்கு. பப்ளிக் அன்னதானம் ஒரு இன்னைக்கு ஏதாவது ஃபெஸ்டிவல் அன்னைக்கு பப்ளிக் எல்லாத்தையும் மொத்தமா கூப்பிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போடுவா. அதுக்கும் வந்து உங்களால் நடந்து அதுக்கும் கொடுக்கலாம். ஜென்ரேட்டர் வேணும், அதுக்கு 10 லட்சம். எஸ்சிபி சிஸ்டம் இருக்கு, 50 லட்சம் வேணும். பப்ளிக் வாட்டர் ஃபில்டர் வேணும் 5 லட்சத்துக்கு. ஸோ நம்மளால கொடுக்குறோம். நமக்கு தெரிஞ்ச வேலையும் சொல்லி பாதுகா சேவாங்க, வாசப்பக்கம் செருப்பு அவுத்து வச்சுட்டு வரோம் இல்லையா, அதுக்கும் அதுவும் ஒரு இந்த சர்வீஸ். அது எல்லாரும் அவங்கவுங்க அவுத்து வச்சுட்டு போயிடலாம். அது வந்து 2 லட்சம் ரூபாய் அது ஆகுது. பப்ளிக் லிஃப்ட் கட்டுறோம் இல்லையா, அந்த லிஃப்ட்டுக்கு கொடுக்கலாம். மொத்த பணமும் கொடுக்காட்டாலும் ஓரளவுக்கு நம்மளோட பார்த்து நம்ம கொடுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்மளால ஆனதை நம்ம முயற்சி நமக்கு என்ன முடியுமோ அதை கொடுக்கலாம். ஓகே. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து உங்களுக்கு வந்து பறவை கண் பரிசோதனை சொல்லிட்டு கிளாஸை முடிச்சுக்கலாம். அர்ஜுனனுக்கு வந்து சாதகமா இருக்கு, நீங்க எங்களை எல்லாம் புறக்கணிக்கிறேன்னு துரியோதன குற்றம் காமிச்சான். யாரு? துரோணாச்சாரியர். அவருக்கு வந்து நீ சொல்றது தப்புப்பா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரு குருங்கிறவர் யாருக்கும் பாராபட்சம் பார்க்க மாட்டேன். யார் நன்னா பண்றாளோ அவளுக்கு அட்வான்டேஜ் தான் கொடுப்பா எப்போதுமே இல்லையா. அவன் குற்றம் சொன்ன உடனே அவருக்கு கோபம் வந்துட்டு, நான் ஒரு நாளைக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன், பறவை கண் பரிசோதனை அதை வைக்கிறேன். அதை எல்லாம் வந்து ஒரு மரப்பறவையை பண்ணி மரத்து மேல வைக்கிறார். அங்க கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டா துரோணாச்சாரியார். எல்லாரையும் துரியோதனன் வந்து எல்லாரையும் அவ சைட்லையும் கௌரவம் இருக்கிறா, இவ்வளவு இருக்கிறா. அப்போ வந்து முதல்ல எல்லாரையும் கூப்பிட்டுட்டு, நீங்க வந்து என்ன பாக்குறீங்க, முதல்ல உங்க கையில இருக்கிற இதை போடுங்க கீழே. அம்புகள் எல்லாம் கையில இருக்கிற அம்பை வந்து நீங்க கீழே போடுங்க எல்லாரும். நீங்க அங்க என்ன பாக்குறீங்க அப்படின்னு கேட்கலாம். அவன் வந்து இவெல்லாம் சொல்றான், யுதிஷ்டன் சொல்றான், அங்க வந்து ஒரு மரப்பறவை பாக்குறேன், அங்க கிளை தெரியுது, மரம் தெரியுது, நாங்க நிறைய பறவைகள்லாம் பறந்துட்டு இருக்கு அப்படிங்கிறோம். அப்புறம் அந்த மாதிரி எல்லாரும் அந்த மாதிரி மரம், கிளை, பறவை, இலைகள் எல்லாம் பாக்குறேன்னு சொல்லி இருந்துதான். சரி எல்லாரும் அவாவா உட்காருங்க, ஒரு நிமிஷம் இருக்கும் அப்படின்னு இவனை அர்ஜுனனை கூப்பிடுறான். பறவையின் கண் மட்டும்தான் என்னால் பார்க்க முடியுது அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுடைய கான்சென்ட்ரேஷன் முழுக்க அந்த பறவை கண் மேலதான் இருக்கு. துரோணாச்சாரியார் சிரிச்சார். மற்றவர்கள் வேறு விஷயங்களில் தங்கள் கண்களை வைத்திருந்தார்கள். ஆனால் அர்ஜுனன் தனது இலக்கை பறவையின் கண் மீது தன்னோட கண்களை வைத்திருந்தான் இல்லையா. அது இம்பார்ட்டன்ட். எப்போதுமே ஒரு காரியம் பண்ணோம்னா அதுல நம்ம கவனத்தை செலுத்தினாங்க நல்லது. அவளை கண்டா எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா. அர்ஜுனனோட பதில் இலக்கை நோக்கியது.
தனது கவனத்தை நெறிப்படுத்தும் திறன்களின் பிரதிபலிப்பாகும். செறிவு என்பது நாம் இங்கிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அர்ஜுனன் மற்ற மாணவர்களைப் போலவே இருந்தான். அவனை தனிமைப்படுத்தியது அவனுடைய விருப்ப சக்தி. கவனச்சித்திரங்கள் எப்போதும் ஒரு வடிவத்தில் அல்லது இன்னொரு வடிவத்தில் இருக்கும். கவனச்சித்திரங்களில் ஈடுபடாமல் இருக்க விருப்பம் தேவை. உறுதிப்பாடு மற்றும் வலுவான விருப்ப சக்தி முக்கியம். செறிவு என்பது செறிவு உறுதியுடன் மற்றும் விருப்ப சக்தியுடன் இணைக்கவும். செறிவை கொண்டு போனோம், உறுதி அந்த விருப்ப சக்தி இடணும். உங்க சொந்த அர்ஜுனனாக இருங்க. அது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா டிட்டர்மினேஷன் அண்ட் ஸ்ட்ராங் வில் பவர் இஸ் த கீ. ஓகே, டிட்டர்மினேஷன் அண்ட் ஸ்ட்ராங் வில் பவர் தான் போறோம். அதை எதோட பண்ணணும்? கம்பைன் த கான்சென்ட்ரேஷன் அண்ட் டிட்டர்மினேஷன் வித் வில் பவர். கான்சென்ட்ரேஷன் அண்ட் டிட்டர்மினேஷன். ஓகே, அதுக்கு அந்த வில் பவரோட சேர்த்து பண்ணணும் அப்படின்ட்டு இந்த கதை முடியுது. ஸோ இதோட சாப்டர் முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பத ரூபசேச்ச கிருபா சிந்துபியை வச்ச பதித்தா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம, ஹரே ராம ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே. ராம ராம ஹரே ஹரே. எல்லாரும் 10 வாட்டி சொல்லிடுங்க என்னோட சேர்ந்து. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரி, ஹரே ராம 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 ஹரே ஹரி, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே ராம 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 ஹரே ஹரி, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே ராம ராம ஹரே ஹரி, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே ராம ராம ஹரே ஹரி, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே ராம ராம ஹரே ஹரி, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே ராம ராம ஹரே ஹரி, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே ராம ராம ஹரே ஹரி, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே ராம ராம ஹரே ஹரி, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே ராம ராம ஹரே ஹரி, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே ராம ராம ஹரே ஹரி. ஓம் தத் சத் இதி ஸ்ரீ பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஸ்ரத்தாத்ரேய விபாக யோகோ நாம சப்ததசோத்யாயக. ஹரே கிருஷ்ணா.